AL2 detailed Bhagavad Gita November. Okay. சரி, நாம இப்போ சிஷ்டாஷ்டகத்தை வாசிப்போம். ஸோ நீங்க சொல்லணும்னா கூட மியூட்ல இருந்துட்டு சொல்லுங்க. ஸோ தட் கிளியரா அடுத்தவங்களுக்கு கேட்கும், நீங்களும் அதை ஃபாலோ பண்ண முடியும். ஓகே ஓகே. நம்ம சைத்தன்ய மகாபிரபு அவருடைய திருப்பாதங்கள் ஸ்வயம் கிருஷ்ணருடைய அவதாரம். ஸோ சைத்தன்ய சரிதாமிரதம் கூட பிரபுஜி வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காரு. அதாவது எல்லா லாங்குவேஜஸும் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அது ஈவினிங்ல அந்த சரிதாமிரதத்தை படிக்கணும் நம்ம கண்டிப்பா, இல்லையா? இவர் கிருஷ்ணருடைய அவதாரம், மேலும் ராதையினுடைய பாவம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது அதனால்தான் அவர் பொன்னிற மேனியாக வந்தார். சோ அந்த ராதைக்கு இருக்கக்கூடிய குணாதிசயத்தை வந்து இவர் கொண்டிருக்கிறார். அதனால்தான் அந்த பாவ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்தியை வந்து 3 நிலைகளாக பிரிக்கின்றோம், இல்லையா? பக்தி பிராக்டிஸ், சாதன பக்தி, அதுல வந்து சாதன பக்தியில வைத்திய பக்தி மற்றும் இதெல்லாம் நீங்க பின்னாடி பக்தி ரசாமிரத சிந்துல கண்டிப்பா படிப்பீங்க. அதனால இது என்னவோ ஏதோன்னு பயப்பட வேண்டாம். இன்னும் டீட்டெயிலா அழகா நீங்க படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சாதன பக்தினா நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி பண்றது. ஸோ சாஸ்திர விதிகள், இப்போ காலையில மங்களாரத்தி அந்த சமயத்துல வந்து கண்டிப்பா மங்களாரத்தி அட்டன் பண்ணணும். மங்களாரத்தியில வந்து குரு மந்திரம் மற்றும் வந்து நம்ம வந்து நரசிம்ம ஆரத்தி மற்றும் துளசி ஆரத்தியை பார்க்கின்றோம். அடுத்து நாம ஜபங்கள், அப்புறம் பாகவத கிளாஸ், இந்த மாதிரி வந்து டெய்லி ரொட்டீன் வந்து நம்ம வந்து வச்சுட்டே இருப்போம், இல்லையா? அந்த பிராக்டிஸ் பண்றது, நாம ஜபங்கள் 16 ரவுண்டு பண்ணா நமக்கு வந்து எஸ் நம்ம பிரபுபாதர் ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்கார். நம்ம வந்து வைகுண்டம் அதாவது கோலோகத்திற்கு சென்றடைவதற்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு ஆச்சாரியா வந்து ஒரு பர்டிகுலர் இதை வந்து சொல்லிட்டு போறாங்கன்னா அதையெல்லாம் அவங்க உணர்ந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ தட் இஸ் அன் அஷ்யூரன்ஸ். ஆனா அதை நம்ம எவ்வாறு செயல்படணும்ன்றது வந்து தெரிஞ்சுன்னு செயல்படணும். ஸோ நாம ஜபங்கள் செய்கின்றேன் என்று நாம வந்து அபராதங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் தவிர்த்து அபராதமின்றி நம்மளுடைய நாம ஜபங்களை எடுத்த உடனே அபராதம் இல்லாம நம்மளால செய்ய முடியாது. அதனால்தான் அந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லி ஜபங்களை செய்கின்றோம், இல்லையா? சோ ரொம்ப ரொம்ப முக்கியம். பஞ்சதத்துவ மந்திரம் வந்து நம்ம சொல்லிட்டு நம்ம செய்யும் பொழுது அந்த அபராதங்கள் கூடுமான வரைக்குமே நமக்கு வந்து நிறையவே குறைஞ்சு போயிடும். சோ அதனால நம்ம போக்கஸ்டா அந்த நாம ஜபங்களை பகவான் என்ற திருப்பாதங்களை நினைத்து மனதில் நினைத்து கொண்டே நம்ம அந்த நாம ஜபங்களை செய்வோம். நம்மளால கற்பனை பண்ண முடியாது. கற்பனையால ஒரு உருவத்தை நம்ம வந்து மனசுல நிறைய நேரம் வைக்க முடியாது. சோ ஆழ் மனசுல பகவானே வந்து நமக்கு வந்து நிக்கணும். அப்ப அந்த அளவுக்கு நாம பக்தி பாதையில முன்னேறணும். சோ அப்ப எப்ப பகவானுடைய பிம்பம் நம்ம ஹிருதயத்துல வந்து நிக்கிறதோ, அந்த பரமாத்மா சுரூபம் இல்லை பகவான் சுரூபம் நம்ம ஹிருதயத்தில் நிக்கிறதோ, அப்ப அந்த பக்தியில நாம வந்து நிலை பெற்றிருக்கின்றோம் என்ற அர்த்தம். சோ உண்மையை கண்டவர்கள் பகவானை தரிசித்திருக்கிறார்கள். சோ சைத்தன்ய மகாபிரபு அவர் எழுதினது இந்த 8 ஸ்லோகம் தான். ஆனா இது ரொம்ப அற்புதமான ஸ்லோகம், இல்லையா? சேதோ தர்பணமார்ஜனம் பவ மகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதி வர்தனம் பிரதிபாதம் பூர்ணாமிருஷ்டஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்மாபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ணா சங்கீர்த்தனம். சோ இது என்ன சொல்கின்றது அப்படின்னாக்கா, சைத்தன்ய மகாபிரபு வந்து அதாவது சங்கீர்த்தன யக்னத்தை வந்து நடத்தினார். which cleanses the heart of all the dust accumulated. அதாவது நம்ம ஹிருதயத்துல வந்து எத்தனையோ வருடங்கள் அல்லது ஜென்மங்கள் கூட நம்ம ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ ஜென்மங்களுடைய பாவ பலன்களாக தான் நம்ம இந்த ஜென்மத்துல வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். அதே மாதிரி இங்க பிறந்த பிறகு நாம வந்து தவறே இழைக்காமல் இருந்திருப்போமா? கண்டிப்பா கிடையாது, இல்லையா? சோ அதெல்லாம் எதனால? நம்முடைய சுபாவத்தினால. நாம இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்திற்கு ஐக்கியமாக இருப்பது. அந்த குணாதிசயம் நமக்கு எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகின்றது? நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நிர்ணயிக்கப்படுகின்றது. ஒருத்தர் சத்துவகுணத்துல இருக்கிறதும், ஒருத்தர் ரஜோகுணத்துல இருக்கிறதும், ஒரு தாமசி குணத்துல இருக்கிறதும் அவருடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அமைய பெறுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட விதமான உடலையும் அவர்கள் வந்து பெறுகிறார்கள், இல்லையா? சோ ஒவ்வொருத்தருமே ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பலனும் வெவ்வேறு தான். ஒருத்தரை போல ஒருத்தர் வந்து கர்ம பலன் இருக்கவே இருக்காது. ஆனா காமனா சிலதெல்லாம் இருக்கும்.
அதனாலதான் சில பேர் வந்து லைக் மைண்டட் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சில விஷயத்துல எல்லாம் ஒருத்தருக்கு வந்து ஈஸியா ஒத்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சிமிலர் கர்மங்கள் செய்திருப்பாங்க, ஆனா எக்ஸாக்டா இருக்காது. நமக்கே உரித்தான கர்மங்களும் இருக்கும், காமனா வந்து இருக்கக்கூடிய கர்மங்களும் நமக்கு அமைய பெறுகின்றோம். அதனால்தான் அந்த குடும்பத்துல பிறந்திருக்கிறவங்க கூட வந்து ஒத்த கர்மங்களை உடையவர்கள். ஆனா அதில் அவர்களுக்கே உரித்தான சில கர்மங்களும் இருக்கும். சோ அதற்கேற்றவாறு அவர்கள் செயல்படுவார்கள். சோ நாம எத்தனையோ ஆண்டு காலமாக நம்ம ஹிருதயத்தில் தேக்கி வச்சிருக்கக்கூடிய அழுக்குகள் இல்லையா, டஸ்ட்ன்னா அழுக்கு. சோ அழுக்காக நாம் எதை கருதுகின்றோம்? இங்கே பொறாமை மற்றும் மோகம் மற்றும் காமம் மற்றும் வந்து பேராசை, இது எல்லாமே வந்து அழுக்குகள் எல்லாமே இந்த ஹிருதயத்துல நாம் தேக்கி வச்சிருக்கோம். சோ அது வந்து எக்ஸ்டிங்விஷஸ் த ஃபயர் ஆஃப் கண்டிஷனல் லைஃப். அதாவது இந்த கட்டுண்ட வாழ்க்கையை வந்து ஏதாவது தீக்கிரை ஆக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்து இட்டு செல்கின்றது. சோ அதனால என்ன ஆகும்? நமக்கு பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து நம்ம விடுதலை அடைகின்றோம். சோ அப்படின்னு நம்ம செய்த பாவங்களிலிருந்து நமக்கு வந்து விமோசனம் என்பது கிடைக்கின்றது. எதனால? இந்த சங்கீர்த்தன யஜ்ஞத்தினால. அதாவது நாம ஜபங்கள், பகவானுடைய திருப்புனித நாமங்களை நாம் ஜபிப்பதால் நம்முடைய இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்காக இருக்கக்கூடிய எத்தனையோ வருடங்களாக தேக்கி வச்சிருக்கக்கூடிய அழுக்கை எல்லாமே அது தூய்மைப்படுத்துகின்றது. So this Sankirtana movement is the prime benediction for the humanity at large because it spreads the rays of benediction of moon இல்லையா. அதாவது இது ஒரு மனித சமுதாயத்திற்கே இது வந்து ஒரு வரப்பிரசாதம். இட் இஸ் த லைஃப் ஆஃப் ஆல் டிரான்ஸ்டென்டல் நாலேஜ் இல்லையா. எல்லா உயிர் வாழிகளுக்குமே இந்த சங்கீர்த்தன யஜ்ஞம் நாம ஜபம் என்பது எதை போன்றது என்றால் ஆழ்நிலையான அறிவை வந்து உணர்த்துவது. இட் இன்க்ரீசஸ் த ஓஷன் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் பிளிஸ். அதாவது அந்த பேரானந்தத்தையும் அது அதிகரிக்கின்றது. அண்ட் எனேபிள்ஸ் அஸ் ஃபுல்லி டேஸ்ட் த நெக்டர் which for which we are always anxious இல்லையா. அதாவது நம்ம வந்து நமக்கு அது கிடைக்குமா கிடைக்காதோ என்ற அந்த அவநம்பிக்கை இருக்கும் இல்லையா நம்ம மனசுல. சோ அப்படிப்பட்ட இது கூட நமக்கு வந்து இந்த சங்கீர்த்தன யஜ்ஞத்தை நாம வந்து செய்வதால் நம்ம முழுமையாக பக்தியினுடைய அந்த அமுதத்தை வந்து பருக முடியும். சோ அழகான வார்த்தைகள் இல்லையா. சேத்தோ தர்ப்பன் நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ராபித நியமிதா ஸ்மரணேன காலா ஏதாத்ரிஷி தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவம் இத்ரிஷி இஹஜானி நானுராகஹ. டைம் இருக்கும்போது இதுக்கு விளக்க உரை சொல்றேன் நானு. சோ த்ரிநாதபி சுனீச்சேனா தரோரபி சகிஷ்ணுனா அமானீனா மானதேனா கீர்த்தனாயா சதா ஹரிஹி. இந்த ஸ்லோகம் ரொம்ப இந்த மாதிரி ஒரு குணாதிசயத்தை நாம வளர்த்துக்கணும். அவரே ஸ்வயம் பகவானுடைய சொரூபமாக இன்கார்னேஷனாக வந்தார். யாரு? சைத்தன்ய மகாபுரு. இருந்தாலும் பகவான் இடத்துல என்ன கேட்டுக்கொள்கின்றார்? நாதனம் நாஜனம் நா சுந்தரின்னு சொல்றார். எனக்கு பொருள் வேண்டாம், என்னை பின்பற்றக்கூடிய அதாவது ஃபாலோவர்ஸ் யாரும் எனக்கு தேவையே கிடையாது, மேலும் எனக்கு அழகான பெண் கூட தேவையில்லை இல்லையா. கவிதாம் வா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே. அதாவது நான் எத்தனை பிறவி எடுத்தாலும், பற்பல பிறவிகளை எடுத்தாலுமே பவதாத் பக்திர் ஹைத்துகி துவயி, அதாவது எனக்கு தங்களுடைய சேவை செய்வதற்கான அந்த பாக்கியத்தை மட்டும் எனக்கு வழங்குங்கள் போரும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து அவர் வந்து பகவானுடைய திரு அம்சமாகவே, எப்படி வேதவியாசர் இந்த மாதிரி இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரிதான் சைத்தன்ய மகாபிரபுவும் பகவானுடைய ஒரு அந்த ரூபம்தான். இருந்தாலும் பகவானிடத்துல வந்து இந்த பிரார்த்தனையை வந்து செய்கின்றார் மகாபிரபு. அவருடைய பிரார்த்தனைகள் அப்படின்னா 5 விதமான முக்திகள் என்பது உண்டு. அதை நீங்க பக்தி ரசாமிருத சிந்துக்கு வரும்போது வாசிப்பீங்க. அந்த முக்தி கூட தேவையில்லை. அதாவது ஒரு தூய பக்தன் வந்து முக்திக்கு கூட ஆசைப்பட மாட்டான். எந்த நிலையில் இருந்தாலும் தான் என் நிலையிலும் பகவான் தன்னை இந்த பிரபஞ்சத்திலோ இல்லை வேறு உலகத்திலோ நம்மளை படைத்தால் கூட மீண்டும் மீண்டும் அவரை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை மட்டும் ஒன்று வழங்கட்டும் என்று மட்டும்தான் அவருடைய பிரார்த்தனைகள். ஐ நந்த தனுஜா கிங்கரம் பதிதம் மா விஷமே பவாம்புதௌ கிருபயா தவ பாத பங்கஜாசி தூளி சத்ரிஷம் விசிந்தயா. அதாவது பகவானுடைய அவருடைய பாதங்களில் ஒரு தூசு இல்லையா, அந்த நிலை இருந்தா கூட நமக்கு போறோம். அந்த கருணையை மட்டுமாவது காட்டுங்க என்ற ஒரு வேண்டுதலை வந்து இந்த இடத்துல பார்க்கின்றோம். சோ நயனம் கலத் அஸ்ருதாரயா வதனம் கத்கதாருதயா கீரஹ
पुलकै निचितं वापु कदा तव नाम ग्रहणे भविष्यति युगायितं निमिषेण चक्षुषा प्रविश्यायितं शून्यायितं जगत् सर्वं गोविन्दाविरहेण मे अशिलेश वापद रथापि नष्टु माम् अदृश्नान् मर्महतां करोतु वा यथा तथा वा विदाधातौ लम्पटो मत्प्राणनाथस्तु सा एव नापरः हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे श्री शिष्टाष्टकम की जय श्री चैतन्य महाप्रभु की जय ரொம்ப அருமையான பாடல் இது சிஷ்டாஷ்டகம் சோ நீங்க இத மனப்பாடமே பண்ணிடுங்க இத நீங்க டெய்லி மகாமந்திர ஜபத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு செய்யுங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த நாம ஜபங்கள்ல புனிதத்துவம் வந்து கண்டிப்பாக குடிக்கொள்ளும் உங்களுக்கு ஃபோக்கஸ்டா நீங்க வந்து அந்த நாம ஜபங்களை செய்யலாம் சோ அந்த நிலைக்கு உங்க மனசு வந்து பக்குவம் அடையும் சோ அதனால நீங்க உங்களுடைய அந்த நாம ஜபங்களுக்கு முன்னாடி ஒரு முறை இதை கூறிவிட்டு நீங்க வந்து செய்யுங்க லாஸ்டா நம்ம பார்த்தது மதஜி சொல்லுங்க மாதாஜி இந்த பாட்டு யூடியூப்ல நல்லா கொடுத்திருக்காங்க மாதாஜி எஸ் இந்த பாட்டு இருக்கு நீங்க சம்சார தாவலா எல்லாமே இருக்கு மாதாஜி நீங்க அது எல்லாமே கூட பாடலாம் சோ நீங்க இருக்கு மாதாஜி மாதாஜி இது சைதன்ய பிரபு எழுதிய பாடலா மாதாஜி எஸ் இது ஒண்ணுதான் அவர் எழுதந்தே ஓகே சோ லாஸ்டா நம்ம பார்த்த ஸ்லோகம் எது ஹரே கிருஷ்ணா ஐ திங்க் நம்ம பார்த்தது 51 வரைக்கும் பார்த்தோமா 51 தானே சோ எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு அன்பான வேண்டுகோள் 51வது ஸ்லோகம் இன்னைக்கு இந்த செகண்ட் சாப்டர் முடிச்சிடுவோம் நாளைக்கு நியூ ஜாயினிஸ் எல்லாம் ஜாயின் ஆவாங்க அவங்களுக்கு தேர்ட் சாப்டர்ல இருந்து அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க அவங்களுக்கு செப்பரேட்டா நான் ஃபர்ஸ்ட் 1 and 2 சாப்டர் முடிச்சிருவேன் சோ தட் உங்களோடய சேர்ந்து அவங்களும் பிரயாணிக்கட்டும் ஓகே சோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த செஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ் இல்லையா சோ நம்ம எல்லாம் வல்ல இறைவன் மற்றும் பிரபுபாதர் அவருடைய பாதங்களில் நம்ம சமர்ப்பணத்தை செய்து இந்த பிரார்த்தனைகளோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम् हे कृष्णा करुण सिंधु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधकांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे हरे
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Jaya Radha Govinda, Radha Govinda Radhe, Jaya Radha Govinda, Radha Govinda Radhe, Jaya Gauranitai, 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 Jaya Gauranitai, Jaya Prabhupada, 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 Jaya Prabhupada, Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம லாஸ்ட் டைம் வந்து பார்த்தது இந்த 51 ஸ்லோகத்திலிருந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகங்களை மட்டும் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்லைட்ல போயிட்டு we will see that actually. ஸோ கர்ம ஜென்ம புத்தி யுக்தாஹை பலம் தியக்வா மனிஷினாக ஜென்ம பந்த வினிர்முக்தாக பதம் கச்சந்தி அனாமயம். அப்படின்னா கர்ம ஜென்மம், அதாவது கர்மஜம் அப்படின்னா கர்மா என்றாலே பலன், அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அது ஆக்டிவிட்டிஸ் இல்லையா? கர்மஜம் அப்படின் போது அதாவது பலநோக்கு செயல்களால் வந்து சொல்லப்படுகின்றது. புத்தி யுக்தாய, அதாவது ஒருவர் வந்து பக்தி செயலில் வந்து தங்களை வந்து ஈடுபடுத்தி, புத்தி என்றாலே இங்கே வந்து பக்தி யோகம் என்று அர்த்தம். யுக்தா என்றால் யோக நிலையில் நிலை கொள்வது என்று அர்த்தம். சட்டன்லி பலம் அப்படின்னா அதனுடைய பலன்கள். துவக்த்வா அப்படின்னாக்கா அதை கொடுத்துறது, பலனை எதிர்பார்க்காமல், அதாவது பலனையே எதிர்பார்க்காமல். தியக்தா மீன்ஸ் தியாகம் செய்தல் ஆக்சுவலி. மனிஷினா அதாவது மனிஷினா என்ன? கிரேட் சேஜஸ் ஆர் டிவோட்டிஸ், அதாவது பக்தர்கள் அல்லது ரிஷி முனிகள். ஜென்ம பந்தா, ஜென்மம் என்றால் பிறப்பு இல்லையா? சோ ஜென்ம பந்தன் என்றால் பிறப்பு இறப்பு என்னும் அந்த பந்தத்திற்குள் நம்ம பிறந்த பிறகு மரணிக்கத்தான் வேண்டும் இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய இந்த 4 குறைபாடுகள் நித்தியமான குறைபாடுகள். இந்த 4 குறைபாடுகளை தான் நாம அதற்கு அட்ரஸிங் பண்ணணும். நம்ம இந்த வாழ்க்கையில வந்து எண்ணற்ற செயல்களை நாம் செய்கின்றோம். அன்றாட வாழ்க்கையில வந்து நம்ம எண்ணற்ற சூழ்நிலைகளை சந்திக்கின்றோம். அதுல ஏற்றத்தாழ்வுகள் உண்டு, குறைபாடுகள் உண்டு இல்லையா? ஆனாலும் அதையெல்லாம் நம்ம வந்து பெரிய குறைபாடுகளே கிடையாது. அதெல்லாம் பௌதிகத்துல சிறு காலத்திற்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு குறைதான். சோ ஒருத்தருக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்குன்னா ஒரு அதிகமா 1 வருடம் 2 வருடம் கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதே கஷ்டத்துல அவங்க கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. சோ சுக துக்கம் என்பது இந்த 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 நிலையில, அதாவது இந்த பௌதீக உலகத்துல வந்து எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்று. அது நித்தியமற்ற தன்மை. சுகமும் நித்தியமற்றதுதான், துக்கமும் நித்தியமற்றதுதான். ஆனால் இந்த ஜென்ம பந்தனம், ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, இந்த 4ம் இருக்கு இல்லையா? இது நம்மளோடையே ஒட்டிண்டு இருக்கிறது. இந்த வியாதிக்கு தான் நம்ம வந்து மருந்து என்னன்றத வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தேடி செல்ல வேண்டும். சோ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மருந்து எது? நித்தியமான அந்த மருந்து வந்து பக்தி தான். அந்த பக்தி எனக்கூடிய அந்த மருந்தை நாம வந்து அதாவது ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து ஜென்மம் மற்றும் மிருத்யுவிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கின்றது. வயோதிகமானாலும் நாம பக்தி செயலில் ஈடுபட்டிருக்கும் பொழுது எந்த சங்கடமாக இருந்தாலும், உடல் உபாதைகள் இருந்தாலும் அதிலிருந்தும் நமக்கு வந்து விடுதலை என்பது பகவான் கண்டிப்பாக ரட்சிப்பார் இல்லையா? நம்ம ஸ்ரத்தையோட பகவானிடத்தில் பக்தி செய்தால் கண்டிப்பாக அவரின்றி வேறு யார் நமக்கு வந்து ரட்சனை உண்டு? சோ அதேதான், அதாவது நம்ம வந்து நம்ம சரணாகதி என்ற நிலையில நம்முடைய நிலையை எடுத்து செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுதுதான் நமக்கு வந்து நம்மளுடைய எந்த துயரமாக இருந்தாலும் அது நமக்கு துயரமாகவே தெரியாது. ஸோ வி வில் அடாப்ட், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து நமக்கு வாரி வழங்கும். ஸோ அதனால ஜென்ம பந்தம் என்றால் பிறப்பு எனக்கூடிய அந்த பந்தம்.
பிறப்பு ஒன்று ஏற்பட்டால் நமக்கு இறப்பு என்பது நிச்சயம் இல்லையா? சோ இந்த உடல் ஸ்தூல உடல் வந்து அது வந்து இந்த பௌதீக பண்புகளால் ஆனது. சோ இங்கேயே பிறக்கின்றது, இங்கேயே ஜனிக்கின்றது, பிறக்கின்றது, வளர்கின்றது, சில காலம் வாழ்கின்றது, அதுக்கப்புறம் வயோதிகம் அடைகின்றது, மரணமும் ஏய்கின்றது. இந்த 6 நிலைகளை வந்து கடந்து செல்கின்றது இந்த உடல் இல்லையா? ஆத்மாவில எந்த மாற்றமும் கிடையாது. அவன் மிக பழமையானவன், அவன் பிறப்பற்றவன், அந்த மாதிரி நிலையில் இருப்பவன் தான் ஆத்மா என்பதை நாம இந்த அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். சோ விநீர் முக்தாக, அதாவது விடுதலை அடையக்கூடிய தன்மை. பதம் அப்படின்னா பொசிஷன், அதாவது நம்ம அந்த ஒரு அதாவது நிலையை பற்றி எடுத்துரைக்கிறது. கச்சந்தி, தே ரீச். எவ்வாறு அவர்கள் அதை அடைவார்கள் என்றால் வித்தவுட் எனி மிசரிஸ், அதாவது எந்தவித சங்கடமே இல்லாமல் அந்த நிலையை வந்து அடைவார்கள். சோ இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, ஒருவர் தன்னுடைய பக்தி செயல்களை தன்னுடைய செயல்கள் அனைத்தையுமே பக்தி என்ற சேவையோடு மனப்பான்மையோடு அனைத்தும் இது பகவானுடைய சேவை என்று கருதி கொண்டு அவன் வந்து அனைத்து செயல்களும் செய்தான் என்றால் அவனிடத்தில் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அதாவது பலன்களுக்காக அவன் விழையவே மாட்டான். அது அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக அவன் ஏற்றுக்கொண்டு எல்லா செயல்களிலுமே அவன் செயல்படுவான். அப்படிப்பட்டவன் இங்கே வந்து பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்திலிருந்து விடுதலை அடைந்து பகவானுடைய திருநாட்டை வந்து அடைவதற்கான மார்க்கத்தை வந்து அடைகின்றான். அது ரொம்ப முக்கியமானது. இந்த எக்ஸாம்பிள் பார்க்கணும் நம்ம இந்த இடத்துல. சம்சாரித பாத பல்லவ, அதாவது பிளாவம் மகத்பதம் புண்ணியோ முராரேக பாவாம் புத்திர் வஸ்தபதம் பரம்பதம் பதம் பதம் யத் விபதாம் நா தேஷாம். இது அழகான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து பாகவதத்திலிருந்து 10வது கேண்டோல இருந்து 14வது சாப்டர் 58வது வர்ஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. சோ அதாவது விடுதலை அடைந்த ஆத்மாவுக்கு வந்து இந்த இடத்துல அவங்களுக்கு இடமே கிடையாது. அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து திரும்பி வரமாட்டாங்க. they will go back to அந்த வைகுண்டம் கோலோகத்துக்கு செல்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சங்கடங்களுமே அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வாழ்வார்கள். அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஃபார் ஒன் who has accepted the boat, அதாவது பகவானுடைய திரு பாதங்களில் வந்து அந்த கமல பாதங்களில் வந்து யார் ஒருவர் வந்து அடைக்கலம் அடைகின்றார்களோ, அதாவது அந்த அடைக்கலம் வந்து இந்த பௌதீக இயற்கை காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷனா இந்த பௌதீக இயற்கையினுடைய அந்த அந்த பிரம்மாண்டத்தை பற்றி சொல்வது. சோ அண்ட் இஸ் ஃபேமஸ் அஸ் முகுந்தா, அதாவது முக்தியை அளிப்பவர் தான் முகுந்தன் இல்லையா? சோ அததான் வந்து இந்த இடத்துல முகுந்தா அப்படிங்கிற பெயர். முராரி, முகுந்தா எல்லாமே அவருடைய நாமங்கள் தான். So the giver of mukti. So the ocean of a material world is like water contained in the calf's footprint. அதாவது கடல் போல இருக்கக்கூடிய இந்த பௌதீக உலகம் அவர்களுக்கு எவ்வாறு வந்து தென்படும் என்றால், அதாவது நம்ம கன்றுக்குட்டியினுடைய கால் அந்த பாகத்துல நீர் என்று ஒன்று இருந்தால், இப்ப நாம கூட கை கால் அலம்புறோம், அந்த கால் ஃபிங்கர்ஸ் மத்தியில வந்து நீர் என்பது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? சிறிதளவு நீர், அந்த நீருக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என்னும் கடலை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது என்றால், ஒரு அதாவது கன்றுக்குட்டியினுடைய காலில் இருக்கக்கூடிய நீருக்கு, கடல் அளவு இருக்கிற நீர் வந்து அந்த கன்றுக்குட்டியினுடைய கால அளவு இருக்கிற நீருக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அப்படின்னா பக்தியில வந்து இருந்தா நமக்கு எல்லா சங்கடங்களுமே வந்து மிக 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 அதாவது நெக்லெக்டபிள் ஃபேஸ், அதாவது அதை நம்ம சங்கடமாகவே தெரியாது, அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை நமக்கு இருக்கும். பரம் என்றால் நித்தியம், பரம்பதம் பரமபதம் என்று சொல்றோம் இல்லையா? அதுதான். சோ அந்த இடத்திற்கு நாம் செல்லும் பொழுது இந்த பௌதிக ஆசைகள், பௌதிக கலங்கங்கள், சங்கடங்கள் எதுவுமே இருக்காது. வைகுண்டம் இஸ் இஸ் கோல் அண்ட் நாட் த பிளேஸ் வேர் இஸ் a danger in every step of life. அதாவது நம்மளுடைய அப்படிப்பட்ட மனிதனுடைய இறுதி இலக்கு எங்கே என்றால் கோலோகம் வைகுண்டம் தான். ஆனால் எப்பொழுதுமே இங்கே சங்கடங்கள் நிறைந்த இந்த உலகத்திற்கு அவன் திரும்பி வரவே மாட்டான் அப்படிங்கிறது வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த மிசரிஸ் ஆஃப் லைஃப் பாத்தீங்கன்னா அழகா கொடுத்திருக்காரு நம்ம பிரபுபாதர். அதாவது ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதி. ஜரா என்றால் வயோதிகம், வியாதி என்றால் அதாவது டிசீசஸ். இதுக்குதான் நம்ம சொல்யூஷன் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் பர்மனன்ட் மிசரிஸ் நமக்கு. அதாவது நித்தியமான சங்கடங்கள் எது என்றால், வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்குமே பிறப்பு, இறப்பு, அதுக்கப்புறம் வந்து மூப்பு, அதுக்கப்புறம் வியாதி. இந்த 4க்கு நாம வந்து கண்டிப்பா வந்து என்ன சொல்யூஷன்,
இனிமே நம்ம வந்து பிறவி எடுக்க கூடாது அப்படின்னா என்ன சொல்யூஷன்? நமக்கு வயோதிகம் கண்டிப்பாக வரும் இல்லையா? அதே மாதிரி வியாதி இல்லாம இருக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன்? இந்த மாதிரியான நிலைகள். சோ ஒரேடியா நம்ம பிறக்காம இருந்தாலே நம்ம இந்த மற்ற மூன்றையுமே நம்ம வந்து தவிர்க்கலாம். சோ அந்த பிறப்பற்ற தன்மைக்கு நாம் என்ன செயல் செய்யணும்? அப்படிப்பட்ட நிலையை நாம வந்து தேடிக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. யதா தே மோகா கிலம் புத்திர் வியதாதிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோத்ர வியாயஸ்ய ஸ்ருதஸ்ய ச. அதாவது யதா என்றால் எப்பொழுது, யதா யதா ஹி தர்மஸ்ய நெக்ஸ்ட் வரும் இல்லையா ஸ்லோகம், யதா யதா எங்கே எப்பொழுது அப்படின்னு கேட்கக்கூடியது. சோ எப்பொழுது, சோ மோகா அப்படின்னாக்கா மாயையில் சிக்கிக்கொண்டு, கலிலம் அப்படின்னாக்கா அதாவது அடர்ந்த காட்டு பகுதி, புத்தி என்றால் பக்தி யோகம் இல்லையா? பகவானுக்கு வந்து நித்திய தொண்டு செய்யக்கூடிய அந்த ஆழ்நிலையான சேவை. சோ அதாவது புத்தி என்றால் பக்தி கலந்து இந்த ஞானத்தை உபயோகப்படுத்தி நாம பக்தி செய்யறது. அதாவது அறிவை வளர்த்து கொண்டு ஞானத்தை வளர்த்து கொண்டு பகவானிடத்தில் பக்தி செய்வது. சர்பாசஸ் அதாவது கடந்து சென்று விடுகின்றது. ததா அட் த டைம், கதா கந்தா அசி அதாவது யூ ஷல் கோ, நிர்வேதம் ஹெலோஷினஸ், ஸ்ரோத்வஷ்யசை டுவர்ட்ஸ் தட் ஆல் டு பி ஹர்ட், ஸ்ருதஷ்யஹ எல்லாவற்றையுமே கேட்பது இல்லையா? எதை கேட்கணுமோ கேட்கப்பட்டது கேட்பது எல்லாமே. அதாவது when your intelligence has passed out the dense far of delusion, அதாவது ஒருவருடைய புத்தி பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய புத்தி வந்து அடர்ந்த காடு போல் இருக்கக்கூடிய அந்த மாயையை அவர் வந்து கடந்து சென்றிருந்தால் you shall become indifferent to all this. அதாவது நமக்கு அறியப்பட வேண்டியது, இனிமே தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்பதும் ஆல்ரெடி தெரிஞ்சது இல்லையா? எதை கேட்டோமோ இனி கேட்க போறது எல்லாவற்றிலிருந்தும் அவர் வந்து மாறுபட்ட நிலையை வந்து அடைய முடியும். ஏனென்றால் கேட்கும் அந்த விதமே வந்து சேஞ்சஸ் இருக்கும் இல்லையா? அதாவது அவர்கள் கேட்கக்கூடிய விதம் வந்து நம்மள மாதிரி பிளைண்டா கேட்க மாட்டாங்க. சோ அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசுறோம்னா அதை அப்படியே டைரக்டா எடுத்துக்க கொள்ளக்கூடிய மனப்பக்கம். ஆனா ஞானத்தில் நிலை பெற்றவர்கள் அதனுடைய நோக்கம் என்ன, சோ இந்த விஷயத்தினுடைய உண்மையான ரீசன் என்ன அப்படிங்கறத வந்து அலசி ஆராய்வாங்க. வாட் இஸ் த ஃபேக்ட் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. சோ எக்ஸாம்பிள் இந்த இடத்துல மாதவேந்திர பூரியை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. சோ மாதவேந்திர பூரி அதாவது எக்ஸாம்பிள்ஸ் என்ன சொல்லிருக்காங்க, ரிச்சுவல்ஸ் வேதங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா, சோ யாருக்கெல்லாம் வேதங்கள் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னாக்கா கர்மகாண்டா மோட்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பக்தியற்ற அவர்கள் இந்த பலநோக்கு செயல்கள் செய்து வேதங்களை பின்பற்றி செய்யும்போது அட்லீஸ்ட் சில புண்ணியங்களையாவது அவர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள். அவர்கள் அச்செயலிலிருந்து நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணவே கூடாது இல்லையா? சோ நம்ம பகவான் தான் ஹையஸ்ட் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ ஒரு பர்டிகுலர் தேவதை மீது பக்தி கொண்டிருப்பவர்களிடத்துல போய் பகவான் தான் ஹையஸ்ட், நீ இதை தான் வணங்கணும்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவ நிலையில அவர் இருக்கவே மாட்டார் இல்லையா? சோ அந்த பக்குவ நிலையில வர்றதுக்கு வந்தான மார்க்கத்தை தான் நாம் ஏற்படுத்தி கொடுக்கணுமே ஒழிய எடுத்த உடனே நீ இதை செய்யாத அதை செய்யாத, டோன்ட் டூ திஸ் டோன்ட் டூ தட், அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம கொடுக்க கூடாது. ஆனா அவரை அதாவது பாத்தீங்கன்னா மடைமாற்றி அந்த மார்க்கத்துல எடுத்துட்டு போறதுக்கான அந்த நாலேஜ் மட்டும் நம்ம அவருக்கு கொடுக்கணும். அப்ப அவரே தானா வந்து அதை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பார் இல்லையா? அது மாதிரி வேதங்கள் ரிச்சுவல்ஸ் அதாவது நம்ம வந்து செய்யக்கூடிய அனைத்து சடங்குகள் எல்லாமே வந்து ஒருவருக்கு மிக மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. எப்படிப்பட்ட மனிதருக்கு என்றால் பலன் நோக்கு செயலில் ஈடுபடுபவர்களுக்கு தான் அது அதாவது தேவையானது. ஏனென்றால் அட்லீஸ்ட் அந்த பலநோக்கு செயல்களிலாவது அவர் இருந்து அவர் வந்து அந்த அந்த கர்மங்களையாவது செய்து அந்த பலன்களால் ஏற்பட்ட புண்ணியங்களை வைத்து அட்லீஸ்ட் சொர்க்கத்திற்காவது போகிறதுக்கான பிராப்தி கிடைக்கும், மீண்டும் மனிதனாக ஏற்படுவதற்கான பிராப்தமாவது கிடைக்கும். அடுத்த பிறவி என்று ஒன்றிருந்தால் அவர் வந்து ஒரு மேன்மையான ஒரு பிறவி எடுக்கிறதுக்கும் ஒரு மார்க்கம் கிடைக்கும் இல்லையா? அதனால அவர்கள் அத்தகைய செயலில் ஈடுபடும் பொழுது நாம் அதை தடுக்கவே கூடாது. ஆனால் ஒரு மனிதன் வந்து பக்குவ நிலை அடைந்து சமாதி நிலையில் வந்து நிலை பெற்ற பிறகு அவருக்கென்று வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் இருக்கக்கூடிய ரிச்சுவல்ஸ் எல்லாம் அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் மனதிலே பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்க நிலை பெற்று கொண்டார். பரமாத்மா சுரூபத்தை அவர்கள் வந்து பார்க்க முடிந்தது இல்லையா? சோ உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர்களுக்கு இந்த ரிச்சுவல்ஸ் வேத சாஸ்திரங்கள் என்பது அதை ஃபாலோ பண்ணணும்ன்ற அவசியமே இருக்காது. ஏன்னா அவர்கள் அதை விட
மென்மையான தன்மையை அவர்கள் நிலையை அடைந்து விட்டார்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதங்களை சேர்ந்த பிறகு அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து வேத சாஸ்திரங்களை வந்து பின்பற்றி இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் என்பது எதுவும் இருக்காது. ஏனென்றால் அவர் மனதளவிலே எப்பொழுதுமே பகவானை வந்து தியானத்திலும் மற்றும் வந்து அவரை வந்து சேவிக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்க. சோ எப்பொழுதுமே சேவிக்கக்கூடியவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில வேத சாஸ்திரங்கள் வந்து பிரகாரம் யக்னம் இதெல்லாம் செய்யணும்ன்ற அவசியம் என்பது ஒரு பொழுதும் தேவையே கிடையாது. இது எல்லாருக்குமே பொருந்தும். யார் ஒருவர் பக்தியில நிலை பெற்று ஸ்திரமான புத்தியோட தங்களுடைய பக்தியை அவர்கள் செலுத்துகிறார்களோ, அந்த விடுதலை அடையக்கூடிய அந்த தன்மையை அடைகிறார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ரிச்சுவல்ஸ் என்றது எதுவுமே கிடையாது. ஆனா அத்தகைய நிலை அடையாதவர்களுக்கு அந்த நிலையை அடையறதுக்கு வந்து வேதங்கள் தான் வந்து உதவும். சோ அதனால அதை நல்ல முறையில் நாம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. மாதவேந்திரபுரி வந்து ஒரு நம்ம இந்த ஆச்சாரியாஸ்ல கூட 32 ஆச்சாரியார்கள் அவரும் ஒருத்தர். நீங்க அதை போய் செக் பண்ணீங்கன்னாக்க எத்தனாவது ஆச்சாரியார்ன்றது தெரியும். சோ சந்தியா வந்தன பத்ரம் அஷ்டு பவத்தோ போகஸ்தான துப்யம் நமோ போ தேவ பிதரஸ்தா தர்ப்பணா விதவ் நாகம் ஷமா ஷமாத்யாம் யத்ர க்வபி நிஷாத்யாய யாதவ குலோத்தமஸ்ய கஸ்மத்விஷாக ஸ்மாரன் ஸ்மாரன் அகம் ஹராமி தத் அலம் மன்யகிம் அன்யனே அன்யேனக மே. அதாவது இந்த இடத்துல வந்து நம்ம முக்காலமும் இப்ப காலையில ஒரு வாட்டி நம்ம வந்து ரிச்சுவல்ஸ் பண்றோம். சில பேர் அக்னிஹோத்திர ஹோமம் பண்ணுவாங்க சூரிய உதயம் அப்போ, அதுக்கப்புறம் மறைவப்போ அக்னிஹோத்திர ஹோமம் பண்ணுவாங்க இல்லையா ஈவினிங். அதே மாதிரி சந்தியா வந்தனம் பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா. இதெல்லாமே ஒருத்தருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்துவதற்கு தான் இல்லையா. சோ அதை வந்து பலநோக்கோடு செய்யும் பொழுது அதுல வந்து நமக்கு புண்ணியங்கள் தான் வந்து சேரும். அந்த புண்ணியங்களால மீண்டும் அப்ப அது வந்து நமக்கு வந்து பிறவி கடலை கடக்க உதவாது. அந்த புண்ணிய பணம் எல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல வச்சுட்டு மீண்டும் ஒரு நல்ல பிறவி எடுக்கிறதுக்கு நம்ம அதை உபயோகப்படுத்திக்கிறோம். எப்பொழுது அதுல வந்து வெறும் கேவல பக்தியாக நம்ம நினைத்து கொண்டு செய்கின்றோமோ அப்பொழுது கண்டிப்பாக நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்திற்கு நம்ம அதை அழைத்து செல்லும். சோ பர்மனன்ட் ரெமிடி எதுக்கோ அதுக்கு தான் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் இல்லையா. சோ 3 முறை சந்தியா வந்தனா பத்ரம் அஷ்டு பவதோ சதா ஆல் க்ளோரி டு யூ ஓ பாத்திங் ஐ ஆஃபர் மை ஒபேசன்ஸ் அன்டு யூ. இது வந்து மாதவேந்திரபுரி அவர்கள் வந்து ஒரு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்ல வரார் இந்த இடத்துல, அவருடைய பூஜை புனஸ்காரங்கள் அவருடைய உணர்தல் அதை வச்சுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. Please excuse me for my inability to offer you my respects. Now wherever I sit I can remember the great descendant of Yadu dynasty, the enemy of Kamsa, and thereupon I can free myself from all sinful bondage. I think this is sufficient. சோ இந்த இடத்துல வந்து மாதவேந்திரபுரி ఎందుకు కావాలి అది రేపు తెల్లారకమ్మా మార్నింగ్ now I am not free. So my prayers 3 times a day. அதாவது மாதவேந்திரபுரி அவருடைய பிரார்த்தனைகளை பற்றி எடுத்துரைக்கின்றார். பகவானுடைய பகவானுக்கு நித்திய சேவை புரிவதை பற்றி எடுத்துரைக்கின்றார் இல்லையா. அவருக்கு வந்து என்ன தெரியும், ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ in my inability to offer you my respects. அதாவது தன்னுடைய மூதாதையர்கள் தேவர்கள் எல்லாருக்குமே வந்து ஆஃபர் மை ஒபேசன்சஸ் unto you அப்படின்னு சொல்றார். அதனால என் எக்ஸ்கியூஸ் கேட்கிறார், அதாவது என்னை மன்னிக்கவும் என்று கேட்கின்றார். However I sit, நான் எப்படி வேணாலும் உட்கார்ந்து I can remember the great, எந்த நிலையில் இருந்தாலும் என்னால பகவானை வந்து நினைவில் கொள்ள முடிகின்றது இல்லையா. எது டைனாஸ்டி, அதாவது அதற்கு the great descendant of, அதாவது அந்த பரம்பரையில் வந்த அதாவது கிரேட் பர்சனாலிட்டி இல்லையா. சோ கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணர் வந்து யாரு, கம்சனுடைய எதிரி இல்லையா. கம்சனுக்கு பகவான் எதிரியாகின்றார். and therefore I can free myself from the sinful bondage. I think this is sufficient for me. சோ நம்ம வேத ரிச்சுவல்ஸ் எல்லாம் நம்ம செய்யறோம் இல்லையா. சோ நம்முடைய forefathers நம்முடைய மூதாதையர்கள்லாம் இறந்த பிறகு ஸ்ராத்தம் பண்றோம் இல்லையா. எதற்கு ஸ்ராத்தம் பண்றோம், நாம எல்லாருமே எலிவேட்டட் சோல்ஸ் கிடையாது இல்லையா. நம்ம வந்து அந்த யோக நிலையில நிலை பெறவும் இல்லை. ஒரு சாதாரண பாமர மக்கள் தான் நாம் எல்லாருமே. ஓரளவுக்கு பக்தி உண்டு. பக்தி ஒருத்தருடைய லெவல் வந்து வேரி ஆயிட்டே இருக்கும். ஆனா ஒருவர் வந்து தன் உணர்வு பாதையில நிலை பெற்ற பிறகு பகவானோட அவன் வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்ட பிறகு இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து அவர் விடுதலை அடைந்த நிலைக்கு சென்ற பிறகு அவருக்குன்னு வேத சாஸ்திரங்கள் செய்ய வேண்டியது, அவங்களுக்கு ஸ்ராத்தம் என்பதே கிடையாது. இப்ப நம்ம எங்கேயாவது நீங்க உங்களுடைய குரு மட்டம் இதெல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஸ்ராத்தமே பண்ண மாட்டாங்க.
குரு ஒரு சந்நியாசி நிலையில் இருந்தவர், சந்நியாசத்தை வாங்கி கொண்டவர், விடுதலை அடைந்த தன்மையில் இருந்தவர். அவர்கள் எல்லாம் கூட இந்த உலகத்தை விட்டு செல்கிறார்கள் இல்லையா? அவர்களும் இந்த பௌதீக உடலை ஏற்றுதான் வந்திருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தாலுமே அவர்களுக்கு எந்த சாஸ்திர விதிகளும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவங்கள் இல்லையா, உடல், வாக்கு, மனசு, இந்த தவங்கள், பகவான் மீது செய்யக்கூடிய அந்த பக்தி இந்த பௌதீக பந்தத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளிக்கின்றது. அதனால மேலும் அவர்கள் அந்த மாதிரியான செயல்கள் அவருடைய மூதாதையர்களுக்கும் அவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பிற்காலத்தில் அவருக்கும் யாரும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தீட்சை பெற்றவங்களுக்கு அது தேவையே கிடையாது இல்லையா? எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பணம். சோ ஐ திங்க் திஸ் இஸ் சஃபிஷியன்ட் ஃபார் மீ அப்படின்னு சொல்லிட்டு மாதவேந்திர புரி சொல்கின்றார். ஆனா வேத சாஸ்திரங்கள் மாதவேந்திர பூரி அளவுக்கு நம்ம எலிவேட்டட் சோல் கிடையாது இல்லையா? ஒரு குரு ஆச்சாரிய லெவலுக்கு நம்ம கிடையாது. அதனாலதான் அட்லீஸ்ட் நம்ம இந்த ஸ்ராத்தத்தை நாம செய்யணும். சிலது எல்லாமே நம்ம அந்த வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் செய்துதான் ஆக வேண்டும். நம்ம ஃபேமிலியில நடக்க வேண்டிய ரிச்சுவல்ஸ் எல்லாமே எப்ப நாம அந்த விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு அடைகின்றோமோ அப்ப நமக்கு இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் தேவையே கிடையாது. ஒரே சிம்பிள் வரி என்னன்னாக்கா, அதாவது கட்டுண்ட நிலையில் இருக்கும் பொழுது நம்ம அனைத்தையுமே பின்பற்ற வேண்டியதாக இருக்கும். அதை விடுதலை அடைந்த தன்மைக்கு சென்றால் நம்ம அந்த இதெல்லாத்தையுமே தாண்டி சென்று விடுவோம். அந்த நிலையை விட நம்ம மேன்மையான நிலைக்கு செல்லும் பொழுது இந்த மாதிரியான சிறு சிறு செயல்கள் எல்லாம் நாம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நாம செய்யக்கூடிய பக்தியிலே அனைத்துமே அடங்கி விடுகின்றது. அதனால செப்பரேட்டா நம்ம செய்ய வேண்டியதில்லை. இப்ப ஸ்ராதம் செய்தா அவிர்வாகம் யாருக்கு வைக்கிறோம்? எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் செல்கின்றது இல்லையா? அவரும் திருப்தி உற்று, நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையில அதுதான் படிச்சோம். அவரும் திருப்தி உற்று நம்முடைய மூதாதையர்களை எல்லாருக்குமே பாவ விலைகளிலிருந்து அதை விமோசனத்தை கொடுக்கின்றார் இல்லையா? சோ அப்ப டைரக்டா நம்ம பகவானுக்கே இந்த நிலையில அதாவது விடுதலை அடைந்த நிலையில் நம்ம பக்தி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த ஸ்ராதம் செய்ய வேண்டிய வேலையும் அங்கே இருக்காது. சோ எண்ட் ஆஃப் த டே என்ன? பக்தி ஒண்ணுதான் செய்யணும். இரண்டு நிலைகளுமே, கட்டுண்ட நிலையிலும் சரி, விடுதலை அடைந்த நிலையிலும் சரி. ஆனால் கட்டுண்ட நிலையில் அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் இல்லையா? வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கோ அது பிரகாரம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். பிராமணரை அவரை அழைக்கணும், ஹோமங்கள் வளர்க்கணும், அவருக்கு தட்சணை வழங்கணும், அவருக்கு அந்த பொருட்கள் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அரிசி, பருப்பு, இதெல்லாமே அவருக்கு துணி, மணி எல்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா? சோ அவருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்து கொடுக்கணும். சோ இதெல்லாமே ரிச்சுவல்ஸ். ஏன்னா அவரும் எடுத்துட்டு போயிட்டு அந்த சமையல் செய்து சாப்பிடுவார் இல்லையா? சோ நாமளும் அந்த பிண்டங்கள் வைத்து அந்த சாதத்தை காகைக்கு வைக்கும் பொழுது அது நம்ம பகவானுக்கு ஃபர்ஸ்ட் நிவேதனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வச்சிடணும். அது பெரியோர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று சொல்வார்கள். சில பேர் காகைக்கு வைக்க மாட்டாங்க, சில பேர் வைப்பாங்க. சோ இந்த பிண்டங்கள் தான் மெயின். அதுதான் நம்ம அவிர்வாகமாக பகவானுக்கு நம்ம செலுத்தக்கூடிய ஒன்று இல்லையா? அதான் நம்ம நைவேத்தியம் எல்லாம் பண்ணி படையல் போடுறது பகவானுக்கு தான் நம்ம அதை சமர்ப்பிக்கின்றோம். அவரும் அந்த பிரசாத அந்த நிவேதனத்தை ஸ்வீகரித்து நம்முடைய மூதாதையர்களுக்கு விமோசனம் அளிக்கின்றார். சோ அப்படி செய்தாலும் சரி, நீ விடுதலை அடைந்த தன்மையிலிருந்து நீ உன்னுடைய மூதாதையர்களுக்காக நீ எப்பொழுதுமே ஹிருதயத்தில் உன்னுடைய பக்தியை செலுத்தும் பொழுது அவர்களும் கரை சேர்கிறார்கள். சோ இரண்டு நிலை, 2 types of men நாம் தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு பௌதீகத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள், இன்னொன்னு வெறுமனே ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். ஓகே. ஸ்ருதி விப்ராதி பன்னாதே யதா ஸ்ததஸ்ய நிச்சலாக சமாதாவ அச்சால புத்தி சதாயோகம் அவாப்ஷ்யசி. அதாவது ஸ்ருதி மற்றும் ஸ்ருதி வேதங்களை இரு வகையாக பிரிக்கின்றோம். நீங்க இன்னும் டீட்டெயிலா ஈஷோபனிஷத் நெக்ஸ்ட் லெவல் படிக்கும் பொழுது அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா படிப்பீங்க. ஸோ ஜென்ரலா ஒரே வேதம் இருந்தது. அதை ஹையர் கேட்டகரியா ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி. ஸ்மிருதி என்பது இந்த இதிகாசங்கள் மற்றும் உபனிஷத்கள் இதுலதான் வரும். இதுல மந்திரங்கள் வர்றதுனால உபனிஷத்கள்லாம் ஸ்ருதியில தான் வரும். ஸ்மிருதியில நம்ம இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாமே அந்த கேட்டகரியில வரும். மந்திரங்கள் மட்டும்தான் ஸ்ருதியில வரும். சோ ஸ்ருதி என்பதே வேத மந்திரங்களை பற்றி சொல்வதுதான். விப்ராதி பன்னாக, அதாவது வித்தவுட் பீயிங் இன்ஃப்ளூயன்ஸ்ட் பை த ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ், அதாவது பலநோக்கு செயல்கள் அதனால் ஈர்க்கப்படாமல், யதா வென் ஸ்தாயஸ்தி, அதாவது ரிமைன்ஸ், நிச்சல அன்மூட், சமாதவ் இன் டிரான்சென்டல் கான்சியஸ்னஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அச்சல அன்பிளிஞ்சிங் மீன்ஸ் எந்த டீவியேஷனும் கிடையாது, அப்படியே ஸ்திரமான புத்தியோட செயல்படுறது. புத்தி இன்டெலிஜென்ஸ்,
ததா அட் த டைம் செல்ஃப் ரியலைசேஷன் அவாப்சியசி அதை நாம அடைய முடியும். சோ ஒருவருடைய மனது வந்து இந்த வேதங்களால் சொல்லப்படக்கூடிய அந்த பலநோக்கு கர்மங்களுக்காக ஈர்க்கப்படாமல், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நம்ம செய்யக்கூடிய யக்னங்கள் எடுத்துக்கலாம். இப்ப கணேச ஹோமம் செய்தா நம்ம வந்து வீட்டுல எந்த தடை இருந்தாலும் நீங்கிடும், அப்படி தடையை நீக்கிறதுக்காக மட்டுமே கணேச ஹோமம் செய்யறது அது தவறு. கணேசனை நாம வந்து வணங்கணும்னு செய்தா அது வேறு இல்லையா? எல்லா தேவர்களையும் நாம வந்து வணங்கிட்டு இருந்தவங்க வணங்கணும், அவர்களுக்கு மரியாதைகள் கண்டிப்பாக செலுத்தணும். ஏனென்றால் இந்த பௌதீக இயற்கையை ரட்சிப்பவர்களே அவர்தான் இல்லையா? சோ நம்மளை ரட்சிக்கிறவங்கள நம்ம கண்டிப்பா வணங்கணும். ஆனா பலனை எதிர்பார்த்து வணங்கக்கூடாது, அதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறு. அவங்களே நம்ம பிசினஸ் டீலிங் தான் நம்ம செய்யறது. சோ ஒருவர் தன்னுடைய மனதை வந்து எவ்வாறு எடுத்து செல்லணும்னாக்கா இந்த வேதங்களால் ஏற்படக்கூடிய பலநோக்கு செயல்களுக்கு அவன் ஈர்க்கப்படக்கூடாது. And when it remains fixed in the trance of self realization, சோ அவனுடைய மனது வந்து எதன் மேல் வந்து லயித்திருக்க வேண்டும், அதாவது தன்னுணர்வு பாதையில் அவன் வந்து லயித்திருக்க வேண்டும். Then you will attain the divine consciousness. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருப்பவர், அதுதான் சமாதி நிலை. Fixing the mind, பகவான் மீது மனதை ஒருவிதம் ஒருமுகமாக நிலைநிறுத்திக் கொள்வது. Fixing the mind, அதுதான் மனதை நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் இது மேல வந்து நிலை நிறுத்தி கொள்றது. இப்ப பகவானே நம்ம ஹிருதயத்துல நிலை நிறுத்தி கொண்டு நம்ம பக்தியை செய்யறது. அதுல இருந்து எந்த டீவியேஷனுமே இருக்கக்கூடாது, இப்படி அப்படி போக கூடாது. சோ இப்ப நாம இந்த கடவுளை கும்பிடலாம், அப்புறம் அந்த கடவுளை கும்பிடலாம், அப்படிலாம் இருக்கக்கூடாது. எஸ், எல்லா கடவுளுக்கும் நம்ம நமஸ்காரங்கள் மரியாதைகள் செலுத்தணும். ஆனா நமக்குன்னு நம்ம வந்து இந்த ஹையஸ்ட் the supreme personality of God-ன்னு தெரிஞ்ச பிறகு அவரிடத்தில் நம்முடைய பக்தி செலுத்தும் பொழுது அந்த டீவியேஷன் எந்த ஒரு மாற்றத்திற்கும் இந்த மனதை நாம் எடுத்து செல்லக்கூடாது. we should fix our mind இல்லையா? சோ அந்த நிலையில் இருந்து கொண்டு பக்தி செய்வது என்பதுதான் வந்து தெய்வீகமான உணர்வு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் அந்த நிலையை அடைகிறார்கள். சோ இதெல்லாமே குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்ட மனிதர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அர்ஜுனர் கேட்பார். ஆக்சுவலி அர்ஜுன உவாச்ச சிதப்பிரஜ்ஞா, அதாவது ஸ்திரமான புத்தி உடைய மனிதன். சிதப்பிரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதி சத்ய சதஸ்ய கேசவா சிததி கிம் பிரபாதேஷஹ கிம் ஆசிதா பிரஜதே கிம். அதாவது அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் கேட்கின்றான், சிதப்பிரஜ்ஞாஷா யார் அப்படிப்பட்ட மனிதன், who is situated fixed in the, அதாவது டிவைன் கான்சியஸ்னஸ் தெய்வீகமான அந்த நிலையில் யார் வந்து நிலை பெற்றிருக்கிறார்களோ. பாஷா மீன்ஸ் பேசுதல் இல்லையா? அவர் எந்த மொழியில் பேசுவார். சமாதி தஸ்யஹ, அவர் எந்த நிலையில் வந்து அவர் வந்து உட்கார்ந்திருப்பார், சிச்சுவேட்டட் எந்த சூழ்நிலையில் இருப்பார். கேசவா சிததீஹி, ஒன் ஃபிக்ஸ்ட் இந்த கிருஷ்ண உணர்வு, அதாவது கிருஷ்ண உணர்வில் யார் ஒருவர் லயித்திருக்கிறார்களோ. பிரபாசேதா ஸ்பீக்ஸ், அதாவது பேசுதல், எவ்வாறு பேசுவார் அப்படிங்கிறது வந்து அவர் எவ்வாறு நடப்பார் அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாமே இந்த இடத்துல 4 கேள்விகள் வந்து சொல்லப்படுகின்றது. So what are the symptoms of one whose consciousness is thus merged in transcendence? ஆழ்நிலையான அந்த கிருஷ்ண உணர்வில் லயித்திருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த சுபாவம் அல்லது அவருடைய சிம்டம்ஸ் அறிகுறிகள் எல்லாம் என்ன, அவர் அந்த உணர்வுலதான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன, அவர் எவ்வாறு பேசுவார், எந்த மொழியில பேசுவார், அவர் வந்து எவ்வாறு உட்கார்வார், எவ்வாறு நடப்பார். இந்த 4 கேள்விகளை வந்து அர்ஜுனன் கேட்கின்றான். இதுக்கு பின்னாடி வர்றதெல்லாமே இதை பத்தி தான் வந்து நம்ம பகவான் வந்து எடுத்துரைப்பார். ஆக்சுவலி டாக்கிங், வாக்கிங், திங்கிங் அண்ட் ஃபீலிங் இல்லையா? இது ரொம்ப முக்கியம். எவ்வாறு பேசுதல், எவ்வாறு நடத்தல், எவ்வாறு வந்து அதாவது ஆலோசனை புரிதல், எவ்வாறு உணர்தல். ஃபீலிங்னா உணர்தல். சோ ஒருவருடைய உணர்வு தான் அவங்களுடைய தாட் ப்ராசஸ்க்கே வந்து வழிவகுக்கும் இல்லையா? புத்தி அதுக்கேற்றவாறு வேலை செய்யும். சோ அததான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். நெக்ஸ்ட் ஸ்ரீ பகவான் புவாச்ச பிரஜாஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மனே ஏவாத்மனா துஸ்த சித பிரக்ஞா ததோ யசதே. அதாவது பகவான் சொல்கின்றார், சார் பார்த்தா, அதாவது பிரிதாவின் மகனே, when a man gives up all varieties of desires, எல்லா விதமான ஆசைகளை வந்து அவன் யார் ஒருவன் வந்து gives up, வெக்தா இல்லையா, விட்டுறது, giving up actually. So for sense gratification, அதாவது இந்த பௌதீக உலகத்தில் ஏற்படக்கூடிய சுகம், பௌதீக சுகத்துக்கான அனைத்து செயல்களையுமே யார் ஒருவன் வந்து விட்டுறானோ, which arise from mental concoction, சில பேருக்கு கற்பனையால வரும் இல்லையா? when his mind, அப்படிப்பட்டவன் மனது வந்து thus purified, அது வந்து சுத்தமாகின்றது.
ஃபைன் சாட்டிஸ்பாக்சன், அதாவது திருப்தி கொள்கின்றான். எதில்? தன்னிலேயே அவன் திருப்தி கொள்ளக்கூடிய அந்த நிலையை அடைகின்றான். தென் he is said to be in the pure transcendental consciousness. அப்படிப்பட்ட மனிதன் தான் வந்து தூய ஆழ்நிலையான அந்த உணர்வில் லயித்திருக்கின்றான் என்று பகவானும் இந்த ஸ்லோகத்தில் வழியாக வந்து எடுத்துரைக்கின்றார். சோ கற்பனையால வந்து யூகிக்கவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப தவறு. சோ சில பேர் வந்து வெளிச்சத்தை பிரகாசத்தையே வந்து அந்த போக்கஸ்டா வச்சு நான் வந்து கடவுளை பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெறுமனே அருவ பிரம்மனாக நான் வந்து பகவானை பார்க்க போகிறேன் ஆற்றல் ரூபத்தில், இல்லையா, அரூபமாக பார்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பகவான் அரூபமாகவும் இருக்கின்றார், ரூபமாகவும் இருக்கின்றார், இல்லையா? அந்த ரூபத்தை நம்ம பிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தானா அவரே வந்து நமக்கு அந்த ரூபத்தை நமக்கு காட்டுவார். ஆனா நம்மளுடைய பக்தி நிலை அந்த அளவுக்கு யூ ஷுட் பி இந்த சமாதி நிலைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அப்ப கண்டிப்பா பகவானே நம்ம முன்னாடி தோறுவார். துக்கேஷ்வ அனுவிக்னா மானக சுகேஷு விகதாஸ்பரக வீத்தராக பயோ குரோதா, இல்லையா? வீத்தராக, ராக என்றால் ஆசை, பயம் என்றால் பயம், குரோதா என்றால் கோபம். ஆக்சுவலி வீத்த ராக பயா குரோதா, ஃப்ரீ ஃப்ரம், அதாவது அதுல இருந்து விடுதலை அடைந்திருக்க வேண்டும். எதிலிருந்து? ஆசையிலிருந்து விடுதலை அடைந்திருக்கணும், பயத்திலிருந்து விடுதலை அடைந்திருக்க வேண்டும். மீண்டும் வந்து குரோதம் என்றால் கோபம். சிதாதீர் முனீர் உச்சதே. சோ இந்த 3 சுபாவத்திலிருந்து அவன் வந்து கண்டிப்பாக விடுதலை அடைந்திருக்க வேண்டும். சோ கோபம் இருக்கிறவன் கிட்ட கண்டிப்பா ரஜோகுணம் இருக்கு. சோ சத்வகுணம் என்பது மிக மிக முக்கியமானது, இல்லையா? பயம் இருக்காது சத்வகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு. தன்னுடைய கடமைகள் செய்வதற்கு அவர்கள் பயப்படவே மாட்டார்கள், இல்லையா? ஆசைகளும் வந்து அந்த பௌதிக ஆசைகளையும் அவர்கள் வந்து கலைந்திருப்பார்கள். சுகேஷு வீத விகதாஸ்பரச வித்தவுட் பீயிங் இன்ட்ரெஸ்டட், அதன் மீது வந்து அவர்களுக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. சோ இன் த்ரீஃபோல்ட் மிசரிஸ், மும்முறை, அதாவது மும்மடங்கு துயரங்கள் என்று சொல்வாங்க. அது மும்மடங்கு துயரங்கள் என்ன என்றால் ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம். இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆத்தியாத்மிகம் என்றால் இந்த உடல் மனசு இரண்டுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த அதாவது இந்த உடலோட இந்த ஆத்மா வந்து நின்று இருக்கு, இல்லையா? இந்த ஆத்மா எதையும் செய்வதில்லை. ஆனால் இந்த புத்தியை வந்து அது வந்து ஏதோ ஒன்னுத்து மேல வந்து மனசு வந்து எடுத்துட்டு போச்சுனாக்கா அது அந்த ஆசையை வந்து வளர்த்து விட்டுட்டு அந்த ஆத்மா வந்து சும்மாதான் இருக்கும். ஆனா இந்த புத்தி, மனசு, புலன்கள் எல்லாம் செயலாற்றி கொண்டே இருக்கும், இல்லையா? சோ இந்த உடல் மற்றும் இந்த ஆத்மாவுக்கு இடையில நடக்கக்கூடிய மாற்றங்கள், இது எல்லாமே அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாமே ஆத்தியாத்மிகம் என்று சொல்வது. சோ அதனால வரக்கூடிய சங்கடங்களும் இருக்கலாம், சந்தோஷமும் இருக்கலாம். அவை அனைத்துமே வந்து ஆத்தியாத்மிகம் என்று ஆத்தியாத்மிக் என்று சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆதி பௌத்திகம். ஆதி பௌத்திகம் என்பது நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க, இல்லையா? சோ பௌத்திகம் என்பது என்விரான்மெண்ட், நம்ம வாழக்கூடிய சூழ்நிலையில நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கலாம், இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், நம்ம உறவினர் இருக்கலாம், இல்லையா? சோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல ஏற்படக்கூடிய சங்கடங்களும் இருக்கலாம், சந்தோஷமும் இருக்கலாம். இந்த மாதிரி விளைவுகள் வந்து அது ஆதி பௌத்திகம் என்று சொல்வார்கள். மேலும் ஆதி தெய்வீகம் என்பது நாம இந்த இயற்கை, இந்த பௌதிக இயற்கையில நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துலயுமே நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு, இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேக்டரி கட்டுறாங்க, அதுல இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம் எங்கே செல்கின்றது? பூமிக்குத்தான் செல்கின்றது, இல்லையா? அந்த கழிவுகளால் அந்த பூமிக்கு என்ன ஏற்படுகின்றது? அதாவது அந்த மண்ணினுடைய வளம், நீர்னுடைய அதாவது கண்டாமினேஷன், இல்ல நீரினுடைய பியூரிஃபிகேஷன், அந்த பியூரிட்டியும் இம்பாக்ட் ஆகுது, இல்லையா? சுத்தமான தண்ணீர் நமக்கு கிடைக்க பெறுவது கிடையாது அந்த இடத்துல. சோ அந்த மாதிரி நிலை. சோ இப்போ ஒரு இயற்கைக்கு அகெயின்ஸ்டா நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே இயற்கையாக இருந்து கொண்டு ஆதி தெய்வமாக இருப்பவர்கள் எல்லாம் நமக்கு பனிஷ்மெண்ட். அதனால்தான் சில சமயத்துல வந்து வெறுமனே மழையே நம்ம பார்க்கின்றோம், இல்லைன்னா வறட்சியை காண்கின்றோம், இல்லையா? சோ நாம இந்த இயற்கைக்கு நாம் என்ன தீங்கு விளைவிக்கின்றோமோ அதையே தான் நாம வந்து திரும்பியும் அடைகின்றோம். சோ அதனுடைய விளைவுகளை தான் நாம சந்திக்கின்றோம். அதுதான் ஆதி தெய்வீகம். சோ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் மழையே வராததற்கான காரணம் கூட இருக்கின்றது, இல்லையா? சோ டிராட் சிச்சுவேஷன்ஸ் நாம இந்த இயற்கைக்கு செய்யக்கூடிய சங்கடங்கள். சோ அதனால வந்து கோவமுடக்கூடிய அந்த தேவர்களும் நமக்கு வந்து மழையே கொடுக்காம போறாங்க, இல்லைன்னா மழையை ஃபுல்லா கொடுத்து எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய நிலைக்கும் சென்று விடுகின்றது இயற்கை சீற்றங்களால். வந்து இதையெல்லாம் வந்து அந்த சீற்றங்கள் எல்லாம் யாரால வந்து வழங்கப்படுகின்றது? தேவர்களால். சோ அந்த தேவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், இல்லையா? சோ யக்னங்களை அவர்களை நாம மறந்து விட்டால் கண்டிப்பாக அதற்கேற்ற பலன்கள் தான். தேவர்களையும் நாம வணங்கணும்.
ஆனா பலன்களை எதிர்பார்த்து நம்ம வணங்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. பலன்களை எதிர்பார்த்து தேவர்களை வணங்கக்கூடாது. கேவல பக்தி மட்டும்தான் செய்யணும். எந்த கடவுள்கிட்டயுமே நம்ம வந்து எதிர்பார்த்து செயல்படக்கூடாது இல்லையா? So one who is not disturbed in the mind, யார் ஒருவர் மனதால சங்கடமே அடையாமல் இருக்காங்களோ, ஈவன் in the amidst of the threefold miseries, இந்த ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம், ஆதி ஆத்மிகம், இந்த நிலையில வந்து ஏற்படக்கூடிய சுக துக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அதனால வந்து அவர்கள் என்றைக்குமே வந்து அதாவது டிஸ்டர்பன்ஸ், அதாவது சங்கடமாகவே கருதாமல் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப், இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு பக்குவ நிலை இருக்கு இல்லையா? அப்படி அடைகிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் who is free from the attachment என்றால் பற்றுதல், அதிலிருந்தும் அவர்கள் விலகி இருக்க வேண்டும். ஃபியர் அண்ட் ஆங்கர், அதாவது பயம் மற்றும் கோபம், இந்த மூன்றிலிருந்துமே வந்து யார் ஒருவர் விடுதலை அடைந்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் வந்து சிரமான புத்தி உடைய மனிதர். அதுதான் சிதாதீர் முனி அப்படின்னு சொல்லுவாங்க. சிரமான புத்தியுடைய மனிதரை பற்றி தான் இந்த இடத்துல விளக்கப்பட்டிருக்கின்றது. சோ ஒவ்வொருவரும் நாமளும் வந்து அந்த நிலையை அடைவதற்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அந்த பாதையில போயிட்டு பக்தியில போயிட்டு நம்ம அதை வந்து அடையணும்ன்ற அந்த இதுக்கு வந்து நம்ம முயற்சி செய்யணும். அதற்கு மேல பகவான் வந்து அவர் என்ன வழி நடத்துறாரோ அது ஓகே இல்லையா? நம்ம பிரயத்தனங்களை நாம செய்ய வேண்டும். சர்வாத்மனா வேனிஷஹ தத் தத் பிராப்ய சுபாஷுபம் நாபிநந்ததி நாத்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. அதாவது இந்த பௌதிக உலகத்துல so one who is unaffected by whatever good or evil he may obtain, அதாவது அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அதுல ஒரு பொழுதும் அதை சங்கடமாகவே கருதுவது கிடையாது. எல்லாவற்றையுமே ஒருபோல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், சஞ்சலமே இருக்காது அவருக்கு. வந்து சஞ்சலமான சூழ்நிலை இருந்தாலும் அது அவருக்கு சஞ்சலமாக இருக்காது. neither praising it nor despising it, அதாவது நமக்கு கூட இருக்கு இந்த சுபாவம் இல்லையா? சுகம் வரும்பொழுது அகங்காரத்தை வெளிப்படுத்திட்டு நம்மளை விட பெரிய ஆள் யாரு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மார்த்தட்டிக்கு கொள்ளக்கூடிய அந்த குணாதிசயம் நம்ம கிட்ட உண்டு. அதே மாதிரி துக்கம் வந்து விட்டா லோகத்துல நம்மளை விட யாருமே வந்து கஷ்டப்படுறதே இல்லை, நாம தான், அதாவது உலகத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னா நாம தான் அப்படின்னு நம்மள நாமளே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிக்குவோம் இல்லையா? சோ அதனால சுகத்தையும் துக்கத்தையும் வந்து இது எல்லாமே நமக்கு எப்படி இப்ப குளிர்காலம், வெயில் காலம், மழை காலம் என்று வருகின்றதோ இந்த சீதோஷ்ண நிலை மாதிரிதான் ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே என்று உணரக்கூடிய ஒருத்தன் வந்து இஸ் firmly fixed in the perfect knowledge. அவர்கள் தான், அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து உண்மையான ஞானத்தில் வந்து நிலை பெற்றிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். யதா சம்ஹாரத்தே சாயம் கூர்மோக்ஞாவ்ய சர்வசஹ இந்திரியாணி இந்திரியார்த்தேப்யஸ்ய தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதாக. அதாவது இது ஆமையினுடைய இதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. ஆமை வந்து தன்னுடைய புலன்கள் எல்லாமே அந்த ஓட்டுக்குள்ளே வந்து முடங்கிவிடும் இல்லையா? அது போல ஒருவர் வந்து தன்னுடைய அதாவது புலன்களால் ஏற்படக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே வந்து அதை வந்து கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்டவர்கள் வந்து they are fixed in the consciousness, அதாவது பகவான் அந்த தெய்வீகமான அந்த உணர்வில் வந்து அவர்கள் வந்து நிலை பெற்றிருப்பார்கள். ஏனென்றால் அவருடைய புலன்கள் எல்லாமே பக்குவ நிலை அடைந்திருக்கும். சோ தேவையற்ற செயல்களில் அவர்கள் வந்து ஈடுபட மாட்டார்கள் இல்லையா? அதர்மமான காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள். எத்தகைய காரியங்களில் ஈடுபட வேண்டுமோ அது மட்டும்தான் அவங்க ஈடுபடுவாங்க இல்லையா? one who is able to withdraw these senses இல்லையா? சோ யாரால தன்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடிகின்றதோ, சோ அந்த புலன் நுகர்ச்சி செயல்களில் ஈடுபடாமல், இப்ப கண்ணு வந்து பாக்குது, கண் பார்த்தல் என செயல் செய்கின்றது, ஆனால் எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாது என்பதும் இருக்கின்றது இல்லையா? காது வந்து எதை கேட்கணும் எதை கேட்க கூடாது. ஒருத்தர் வந்து ஒருத்தரை பத்தி அவதூறு சொல்லிட்டு இருந்தா அதை நம்ம வந்து இன்னும் எரியற நெருப்புல என்ன மாதிரி நம்ம போய் பேசக்கூடாது கேட்டுட்டு இல்லையா? அப்ப இந்த நாக்கையும் நம்ம வந்து தவறாக தான் உபயோகப்படுத்துகின்றோம். சோ அது சிறு சிறு விஷயமாக தான் இருக்கும், ஆனா அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து பெரியது, பாவங்களாக நமக்கு வந்து சேரும். சோ அது இந்த பாவங்கள் அனைத்து இந்த புலன்களுடைய செயல்கள் வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றதான்? பாம்பினுடைய செயலுக்கு வந்து ஒப்பிடப்பட்டு, பாம்பு வந்து நம்ம முன்னாடி நின்னாக்கா அது வந்து தன்னை அதுக்கு தெரிஞ்சது வந்து நம்மளை இவங்க வந்து ஏதோ செய்ய போறாங்கன்ற அந்த பயத்திலே வந்து கொத்திடும் இல்லையா? அந்த மாதிரி இட் இஸ் ஈக்குவல் டு த சர்பெண்ட்.
அந்த பாம்பை வந்து பாம்பாட்டி மட்டும்தான் கண்ட்ரோல்ல வச்சிருப்பா இல்லையா? அதே மாதிரிதான் இந்த புலன்களின் செயல்களை வந்து இந்த புலன்கள் இந்த மனதால வந்து நம்ம கட்டுப்பாட்டுல வைக்கணும். சோ அப்படி நம்மளால அந்த புலன்களின் செயல்களை வந்து கட்டுப்பாட்டில் வைக்க முடிந்தால் கண்டிப்பாக நாம வந்து we are fixed in the perfect consciousness, அதாவது ஒரு உத்தமமான உணர்வுல வந்து நம்ம வந்து அந்த பக்தி உணர்வுல வந்து நாம வந்து நிலை பெற்றிருக்கின்றோம் என்று அர்த்தம். ஓகே, அதுதான் யோக நிலை. ஒரு யோகி வந்து அதை வந்து கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணிக்கலாம். சோ அதாவது ஒரு பக்தனாக இருக்கலாம், அல்லது தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றவனாக இருப்பான். எப்படிப்பட்டவராக இருந்தாலுமே இந்த புலன்களின் செயல்களை ஒருவர் வந்து கண்டிப்பாக அதாவது கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும். எவ்வாறு ஒரு பாம்பாட்டி வந்து பாம்பை வந்து கட்டுப்பாட்டில வச்சிருக்காரோ, அது மகுடம் ஊதினா அது ஆடும், அதுக்கப்புறம் அந்த பெட்டிலே போய் அடங்கி உட்காந்துரும். அந்த மாதிரி ஒரு நிலையை நம்ம வந்து அத ஊமையை தான் இங்க கொடுத்திருக்காங்க இந்த இடத்துல. So the senses are compared to the venomous serpents. இந்த புலன்கள் எல்லாம் எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது? அதாவது அதாவது விஷம், நச்சு கலந்த நச்சை வந்தே கக்கக்கூடிய அதாவது பாம்புக்கு தான் வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. They want to act very loosely and without restrictions. இல்லையா? பாம்பு வந்து ஃப்ரீயா விட்டா எப்படி இருக்கும்? அது இஷ்டத்துக்கு தான் வந்து எதிரில வரவங்க எல்லாருமே கொத்தி விடும் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து the yogi or a devotee must be strong to control the serpents like a snake charmer. நாம் எல்லாரும் கூட இந்த புலனை வந்து எப்படி பாம்பாட்டி வந்து அதாவது பாம்பை வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்களோ அதே மாதிரி ஒரு மனிதனாகப்பட்டவன் வந்து தன்னுடைய புலன்களை எல்லாமே தன் கட்டுக்குள் வைக்க வேண்டும். தன்னிச்சையாக செயல்படுவதற்கு நாம அதை அனுமதிக்க கூடாது. சோ எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, அது எல்லாமே நமக்கு தெரிக்கணும். பிரவிற்த்தி மற்றும் நிவர்த்தி இல்லையா? செய்யத்தகாத செயல் எது? பிரவிற்த்தி. செய்யத்தக்க செயல் வந்து நிவர்த்தி. சோ எதெல்லாம் நம்ம தவிர்க்கணுமோ அதெல்லாம் தவிர்த்திடணும் நம்ம இல்லையா? அத்தகைய நிலையில் நாம வந்து நம்மளை எடுத்துட்டு போகணும். சோ இன்னொரு அனாலஜி வந்து டார்டாய்ஸ், அதாவது ஆமை தன்னுடைய ஓட்டுக்குள்ள வந்து அனைத்து புலன்களையும் வந்து உள்ள இழுத்துக்கும். தேவையற்ற சமயத்துல அது வெளியில விடவே விடாது. எப்ப தேவையோ அப்ப மட்டும்தான் அது வெளியே எடுக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம தேவையானதுக்கு மட்டும்தான் நம்ம பேசணும், தேவையானதை மட்டும்தான் நம்ம கேட்கணும், தேவையானதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி புலன்களை எல்லாமே நம்ம வந்து சுவைக்கிறது கூட அதே மாதிரிதான். எதை வேணாலும் நம்ம சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப தவறு இல்லையா? சோ கட்டுப்பாடு இல்லாம நம்முடைய செயல்பாடுகளை நாம அமைத்து கொள்ளக்கூடாது. இது அழகான விஷயா வினி வர்த்தந்தே நிராகரஷ்ய தேகினா ரசவர்ஜம் ரசோப்யஷ்யே பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. விஷயா அப்படின்னாக்கா அதாவது ஆப்ஜெக்ட்ஸ் ஃபார் த சென்ஸ் என்ஜாய்மெண்ட், அதாவது புலன்களின் செயல்கள், அதாவது நம்முடைய அதாவது புலன் நுகர்ச்சி செயல்களுக்கு ஈடுபடக்கூடிய அத்தகைய செயல்பாடுகள். வினிவர்த்தந்தே அதையெல்லாம் நாம வந்து பழகக்கூடாது. இட் ஷுட் பி ரிஃப்ரைன்ட் இல்லையா? அதை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். நிராகாஷயா பை நெகட்டிவ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதாவது நம்ம இதை செய்யத்தகாத செயலில் அது வந்து இருந்தால் அதை கண்டிப்பாக நம்ம அதை தவிர்த்து விட வேண்டும். இந்த உடல் கொண்ட ஆத்மா. ரசவர்ஜம், கிவிங் அப் த டேஸ்ட், அதாவது நம்ம வந்து இந்த ராக்கினுடைய ருசி இல்லையா? நம்ம எதையுமே டேஸ்டா சாப்பிடணும்னு நினைக்கிறோம். உரப்பா சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து புளிப்பா சாப்பிட்றது, இல்ல ஸ்வீட்டாவே ஏதோ ஒரு டேஸ்ட்டுக்கு நம்ம ஐக்கியப்படுத்திக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான நிலையை நாக்குக்கு வழங்கவே கூடாது. எதை இருந்தாலுமே அதை வந்து மிதமான நிலையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இந்த நாக்குக்கு நம்ம கொடுக்கணும். சோ அதாவது சுவையான உணவு கூட அதாவது ஒரு அமௌண்ட் தான் நம்ம சாப்பிடணும். நல்லா இருக்கேன்னு நம்ம நிறைய சாப்பிடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி வந்து ரசா சென்ஸ் ஆஃப் என்ஜாய்மெண்ட் இல்லையா? சோ நாக்கு வந்து ருசிக்கும், நாக்கு வந்து பேசும், கண்ணால வந்து பார்க்க முடியும், காதால வந்து கேட்க முடியும், நாசியால வந்து நுகர முடியும், கையால வந்து நம்மளால தொட முடியும். இந்த ஞானேந்திரியங்களை நாம கண்டிப்பா கட்டுப்பாட்டுல வைக்கணும். ஒன்ஸ் இந்த ஞானேந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைத்தால் ஆட்டோமேட்டிக்கலி கர்மேந்திரியங்களும் வந்து அந்த இதுக்கு வந்து மேப் ஆயிடும். அதே மாதிரி அதுவும் வந்து கட்டுப்பாட்டுல வந்து செயல்பட ஆரம்பிக்கும். நாம் இதை விட்டுட்டாக்கா அதே மாதிரி கர்மேந்திரியங்களும் செயலாற்றும், புலன்களின் செயல்களும் வந்து செயலாற்றிவிடும். சோ அதனால்தான் உடல் கொண்ட ஆத்மா மேபி ரெஸ்ட்ரிக்டட் ஃப்ரம் த சென்ஸ் என்ஜாய்மெண்ட், அதாவது எப்பொழுதுமே சதா சர்வ காலம் அதாவது புலன் நுகர்ச்சி செயல்கள்ல நாம ஈடுபடக்கூடாது. த டேஸ்ட் ஃபார் சென்ஸ் ஆப்ஜெக்ட் ரிமைன்ஸ், இந்த நாக்குல இருக்கக்கூடிய இந்த ருச்சி எப்பவுமே இருந்துட்டே தான் இருக்கும் இல்லையா? ஆனா அந்த ருசியையே நாம வந்து தியாகம் பண்ணிட்டாக்கா எதை வேண்டுமென்றாலும், அதாவது இந்த ருசிக்காக நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த வாழ்க்கை வாழறதுக்கு தேவையான எதுவோ அத்தகைய உணவை மட்டும் நாம சாப்பிடணும். வாழ்வதற்காக சாப்பிடணுமே வர சாப்பிடறதுக்காக நாம வாழக்கூடாது. அப்ப சாப்பிடறதுக்காக வாழ்றோம்னாக்கா ருசியா சாப்பிடணும்னு நினைப்போம் இல்லையா? பட் சீசிங் சச் என்கேஜ்மெண்ட்ஸ்
சோ இதெல்லாம் நாம வந்து இதெல்லாமே கீழான இயல்பால் ஏற்படக்கூடிய ஆசைகள் இல்லையா. ஸோ மேலான ஆசை, மேலான டேஸ்ட், அதாவது உயர்வான அந்த ருச்சியை நம்ம வந்து, அதாவது பக்தி எனக்கூடிய அந்த ருச்சியை நம்ம வந்து அடையணும். ஒருவர் வந்து அந்த நிலை எப்பொழுது அடைவார் என்றால் ஃபிக்ஸ் இன் த கான்சியஸ்னஸ், அதாவது பகவானுடைய பக்தி உணர்வில் அவன் தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டால் கண்டிப்பாக அவனால வந்து இந்த கீழான நிலைகளை எல்லாமே வந்து அதாவது மடைமாற்றி அவன் உயர்வான இலக்கை அடைவதற்கான மார்க்கத்துக்கு அவன் வந்து தள்ளப்படுகின்றான். சோ இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பத்தி நம்ம மீண்டும் 6வது அத்தியாயத்துல படிப்போம். யமா, நியமா, அதுக்கப்புறம் ஆசனா, தாரணா, அதுக்கப்புறம் பிராணா, அதுக்கப்புறம் பிரத்யகாரா, அதுக்கப்புறம் வந்து சமாதி இல்லையா, தானா, தியானா, அதுக்கப்புறம் சமாதி, 8 நிலைகளை பற்றி நாம வந்து கண்டிப்பா படிப்போம் டீட்டெயிலா. இப்ப இது தேவையில்லை. ஓகே. யததோஹி அபி கௌந்தேய புருஷஸ்ய விபாஷிதஹ இந்திரியாணி பரமாத்தினி ஹரந்தி பிரஷபம் மனஹ. சோ இந்த புலன்கள் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்கானது, அதை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. அதாவது காட்டை கூட நம்ம வந்து கட்டுப்படுத்திடலான்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சொல்வார். மனதை என்னால கட்டுப்படுத்த முடியாதுன்னு பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ல சொல்வார். சோ இந்த புலன்களும் அதே மாதிரிதான், மனசை கட்டுப்படுத்தினாதான் இந்த புலன்களும் கட்டுக்கு வரும். மனதையே நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியலன்னா கண்டிப்பா புலன்களும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. they are forcibly carry away the mind. அதாவது மனதை, இந்த ஒரு சக்தி வாய்ந்த புலன் வந்து ஒரு மனிதனை வந்து கீழே தள்ளிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள் விஸ்வாமித்ர முனிவர் எடுத்துக்கலாம் இல்லையா. சோ மேனகனுடைய அழகுல மயங்கி அவர் எவ்வளவு தபஸ் பண்ணியிருந்தார். சோ அது எல்லாம் அந்த நிலையே அவர் வந்து இழந்து விட்டார் இல்லையா. சோ அந்த செயலால் மேனகை மணர்ந்து அதுக்கப்புறம் வந்து சகுந்தலை என்னக்கூடிய மகளையும் பெற்றார் இல்லையா. சோ அந்த மாதிரி ஒருவர் வந்து தபஸ் வாழ்க்கையை கீழே வந்து அவ்வளவு பெரிய ஆஸ்டாரிட்டிஸ் தவங்கள் புரிந்து இறுதியில் அவர் கீழே இறங்கி வர வேண்டிய நிலைக்கு தள்ளிவிட்டாங்க இல்லையா. அதனால இந்த சக்தி வாய்ந்த ஒரு புலன் வந்து நம்மள வந்து கீழே தள்ளிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யானை வந்து அந்த பக்கம் வந்து இறை இருக்கின்றதுன்னு அந்த இடத்துல பள்ளத்தை வந்து மூடி இருப்பாங்க இல்லையா. அது பள்ளம் என்று தெரியாமலே இந்த பிக்சர் நீங்க வந்து 18 days PPT-ல பார்த்திருப்பீங்க இல்லையா. அதே மாதிரி வந்து மீன் கூட வந்து விட்டில் பூச்சி அந்த விளக்கை நோக்கி செல்லும், தனக்கு மரணம் அந்த விளக்கினால் ஆகும் என்பது தெரியாமல் அந்த வெளிச்சத்தை நோக்கி செல்லும். சோ இதெல்லாமே அந்த பார்த்தல், அதுக்கப்புறம் வந்து ஒன்னொன்னு உணர்றது. அதே மாதிரி ஹனிபி, இப்போ வந்து தேனி வந்து மகரந்தத்தை வந்து சேர்த்து கொண்டு போய் அந்த தேன் கூடு வந்து கட்டுது. ஆனா எல்லா தேனுமே அந்த தேனி வந்து பருகிறது கிடையாது. சோ அதை வந்து நம்ம வந்து இந்த தேன் எடுக்கிறவங்க வந்து அந்த தேனீக்களை வந்து வதைக்கிறதுக்கான ஒரு மார்க்கத்தை பார்த்துட்டு தான் அந்த தேனி எடுக்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி சோ எல்லாமே வந்து ஒரு ஆசையாகத்தான் இல்லையா, ஒரு ஆசையினால் ஒரு செயலை நாம செய்கின்றோம். சோ அந்த மாதிரி அதனால அந்த ஒரு பர்டிகுலர் புலன் தான் வந்து நமக்கு வந்து மான் கூட சப்தத்தினால் கேட்டு தன்னுடைய இனம்தான் என்று போகும்பொழுது அங்கே சிங்கத்திடம் மாட்டிக்கொண்டு அதுவும் இரையாகின்றது. சோ காதால கெடுறது, அதே மாதிரி கண்ணால கெடுறது, நாவினால் கெடுறது, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஒரு புலனுக்கு அடிமையாகிவிட்டால் நம்ம மேல இருந்து கீழே தள்ளப்பட்டு விடுகின்றோம். சோ ஈவன் a man of discrimination is entering to control them. சோ ஒரு சக்தி வாய்ந்த புலன் வந்து நம்மள வந்து கீழே வந்து தள்ளி விட்டுரும். யமுனாச்சாரியா வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் இங்க கொடுத்திருக்காங்க. சோ என்ன சொல்லியிருக்காங்க, சின்ஸ் மை மைண்ட், இது வந்து பாசிட்டிவ் எக்ஸாம்பிள். நெகட்டிவ் எக்ஸாம்பிள் வந்து விஸ்வாமித்ர முனிவரை பத்தி கொடுத்திருக்காங்க இந்த இடத்துல. விஸ்வாமித்ரா a great sage and perfect sage இல்லையா. யோகி was misled by Menaka into sex enjoyment. Although Yogi was endeavoring for sex control for severe types of penance and yogic practices. அவர் கடுமையான தவங்களை எல்லாம் இருந்தார். ஆனா அதையெல்லாம் ஒரே இதுல வந்து கீழே தள்ளப்பட்டார். இது நெகட்டிவ் எக்ஸாம்பிள். பாசிட்டிவ் எக்ஸாம்பிள் வந்து யமுனாச்சாரியா பத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ யமுனாச்சாரியா யாருன்னா நம்ம ஸ்ரீ வைஷ்ணவத்துல இருக்கக்கூடியவர் தான் இவர் யமுனாச்சாரியா. சோ அவருடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா, சின்ஸ் மை மைண்ட் ஹாஸ் பீன் எங்கேஜ் இன் சர்வீஸ் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. சோ என்னுடைய மனது எப்பொழுதுமே பகவானுடைய திருவடிகளை வந்து சேவிக்கக்கூடிய அந்த செயலில் மட்டுமே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அண்ட் ஐ ஹவ் பீன் என்ஜாயிங் எவர் நியூ டிரான்ஸ்டென்டல் ஹியூமர் இல்லையா. And whenever I think of sex life with a woman, my face at once turns from it and I spit it in the thought. அதாவது என்னுடைய தாட் ப்ராசஸ் மேலேயே நான் வந்து துப்பிக்கிறேன்றார் அவர் வந்து.
இப்போ எப்படி சொல்றாரு பாரு அப்படின்னா, அந்த இயல்பே எனக்கு இருக்கக்கூடாதுன்னு நானே என்னை வந்து அது வந்து எடுத்துட்டு போறேன் அப்படின்றத வந்து அழகாக சொல்லியிருக்கார். சோ எது உயர்வானது அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல யமுனாச்சாரியா வந்து சொல்லியிருக்கார். பக்தி செயல் வந்து உயர்வானது. இந்த பௌதீக சந்தோஷத்திற்காக நம்ம செல்லக்கூடாது. அத்தகைய நிலை ஒன்று நம்ம மனசுல எழுந்தாலும் அதை நாம வந்து தூரமாக தூக்கி எறிந்து விட வேண்டும். ஸ்பிட், அதாவது தூரமாக எரிந்து விட வேண்டும் என்று அவர் நினைக்கக்கூடியதை வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கார். மேலும் அம்பரீஷ் மகாராஜா, இது ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி வந்து அம்பரீஷ் மகாராஜா வந்து ஏகாதசி ஒரு பொழுது இருப்பார். சோ அவர் தான் நவவித பக்திஸ்ல எல்லா செயல்களுமே செய்யறவர் இல்லையா? நீங்க எல்லாரும் 18 டேஸ்ல கேட்டு வந்திருப்பீங்க அந்த ஸ்டோரி. எல்லா செயலுமே செய்வார். ஸ்ரவணம் பண்ணுவார், கீர்த்தனம் பண்ணுவார், ஸ்மரணம் பண்ணுவார் இல்லையா? அர்ச்சனம் பண்ணுவார். அவருடைய அரண்மனையில வந்து கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு எல்லாமே கிளீன் பண்றது. அவருடைய புலன்கள் அனைத்துமே எல்லா பக்தி செயல்களில் தான் ஈடுபட்டு இருந்தார். நவவித பக்தி செய்த ஒரே ஒரு ஆத்மா யாருனாக்கா நம்ம அம்பரீஷ் மகாராஜா தான். சோ அவ்வாறு ஒரு சிறந்த பக்தர் அவர். சோ அப்படிப்பட்டவருடைய இந்த நம்ம துர்வாச முனிவருக்கு கோபம் ஜாஸ்தி இல்லையா? சோ அவருக்கு வந்து இவன் மட்டும் எப்படி இவ்வளோ பாப்புலரா இருக்க அந்த இது உண்டு அவருக்கு. சோ அவருடைய அந்த இதை வந்து கெடுக்கிறதுக்காகவே அவர் இடம் நினைப்பார், அந்த இடத்துல போவார். சோ இந்த ஏகாதசி விரதம் முடிஞ்சா நம்ம வந்து உபவாசத்தை வந்து நிறைவு செய்யணும் இல்லையா? சோ அந்த உபவாசத்தை நிறைவேற செய்யறதுக்கு வந்து முன்னாடி இவர் போவார். நான் போய் குளிச்சுட்டு வரேன், அப்ப நம்ம 2 பேருமே சேர்ந்து நம்ம வந்து உபவாசத்தை நிறைவு செய்யலாம்னு சொல்லிட்டு போயிடுவார். யாரு? துர்வாச முனிவர். ஆனா காலம் கடந்த பிறகும் அந்த பிரேக் பீரியட் தாண்டின பிறகு நம்ம வந்து அந்த இந்த டியூரேஷன் காலையில 6 மணில இருந்து 10:30 மணிக்குள்ள நம்ம வந்து உபவாசத்தை நிறைவு செய்யணும்னு இருக்கோம் இல்லையா? அந்த காலகட்டத்திற்குள்ள நாம வந்து அந்த உபவாசத்தை நிறைவு செய்யவில்லை என்றால் அந்த அந்த திதி முடிஞ்சா அதுக்கு அடுத்த திதியில தான் நம்ம செய்யணும். சோ அந்த காலகட்டத்திற்கு முன்னாடி நம்ம அந்த காலகட்டத்துக்குள்ளதான் நம்முடைய அந்த ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணணும். ஆனா அவ்வாறு செய்ய முடியாத நிலை வரும்பொழுது இவரும் பார்த்து ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் குடிச்சிடுறார். சோ நீரை மட்டும் அறிஞ்சு அவருடைய அந்த உபவாசத்தை வந்து அவர் நிறைவு செய்து கொள்கிறார். அவர் வந்த பிறகு நம்ம வந்து அந்த விருந்தே சாப்பிடலாம் முனிவர் வந்த பிறகு அப்படின்ற ஒரு அந்த நிலையில இருக்கார். யாரு? அம்பரீஷ் மகாராஜா. ஆனா இந்த நீரை அருந்தி அவர் உபவாசத்தை முடித்து கொண்டார் என்ற விஷயம் வந்து யாருக்கு தெரிய வருகின்றது? நம்ம துர்வாச முனிவருக்கு தெரிய வருகிறது. கோபம் கொண்டு அவரை வந்து சபிக்க வந்து விடுகின்றார். சோ சபிக்க வரும் பொழுது சோ பகவான் எப்படின்னா தன்னை அவதூறு பேசுபவர்களையும் பொறுத்து கொள்வார். ஆனால் தன் பக்தர்களுக்கு தீங்கு இழைப்பவர்களே பகவான் என்றைக்குமே பொறுத்துக்கிறது கிடையாது. சோ அவர் சபிக்க வரும் பொழுது இந்த அவர் வந்து சுதர்சன சக்கரத்தை விட்டுறாரு ஆக்சுவலி. சோ பகவானிடத்தில் போய் முறையிடுகின்றார். யாரு? நம்ம அம்பரீஷ் மகாராஜா. சோ பக்தனை காப்பது என்பது அவருடைய தலையாய கடமை ஆகும் பொழுது அந்த சுதர்சன சக்கரத்தை வந்து விட்டுறார். அந்த சுதர்சன சக்கரம் வந்து துர்வாச முனிவர் எங்கே சென்றாலும் அது விடவில்லை. வைகுண்டத்திற்கும் செல்கின்றார் பகவான். இது என்னுடைய கண்ட்ரோல் கிடையாது, இது நீ வந்து நீ அம்பரீஷ் மகாராஜா கிட்டதான் நீ போகணும் அப்படிங்கிற அந்த அவர் சொன்னா மட்டும்தான் இந்த சுதர்சன சக்கரம் நிக்கும்னு சொல்லிட்டு நம்ம பகவான் வந்து சொன்ன பிறகு இறுதியில வந்து அம்பரீஷ் மகாராஜா பாதங்களில் வந்து தஞ்சமடைகின்றார். சோ அப்ப அம்பரீஷ் மகாராஜா ஐயோ இவர் எவ்வளவு பெரிய ரிஷி இல்லையா, நம்ம பாதங்கள் விழுறாருன்னு சொல்லிட்டு அவரிடத்தில் அவரும் வந்து அந்த மரியாதைகளை வந்து தெரிவிச்சு பகவானிடத்தில் பிரார்த்தனை செய்து அந்த சுதர்சன சக்கரத்தை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்தார். சோ இதுதான் வந்து ஒரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய அதாவது இயல்பு. சோ தான் சங்கடப்பட்ட மாதிரி அடுத்தவர்களும் சங்கடப்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய எண்ணம் வந்து ஒரு பக்தனுக்கு உண்டு. இதுவும் வந்து ஒரு ஸ்டோரி நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது. எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான விளக்க உரைகள் எல்லாமே. தானி சர்வாணி சம்யம்ய யுக்த அஸ்திதமத் பரஹ வசேஹி யசேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதக. அதாவது யார் ஒருவர் தன்னுடைய புலன்களை எல்லாமே கட்டுக்குள் வைத்து சோ அன்னெசரி அதாவது தேவையற்ற செயல்களில் ஈடுபடுத்தாமல் எந்த செயலில் இந்த புலனை ஈடுபடுத்த வேண்டும் அதற்கு மட்டுமே அவர்கள் வந்து ஈடுபடுத்தும் பொழுது மேலும் தன்னுடைய மனதை வந்து பகவான் மீது யார் ஒருத்தன் நினை கொள்கின்றானோ அப்படிப்பட்டவனே வந்து ஸ்திரமான புத்தி உடைய மனிதன். ஒரே நிமிஷம் வந்துடுறேன் நான், ஜஸ்ட் 1 செகண்ட், ஒரே நிமிஷம்.
எக்ஸ்ட்ரீம்லி சாரி. அதனால சோ யார் ஒருவர் தன்னுடைய புலன்களை எல்லாம் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு எப்பொழுதுமே தன் உணர்வுகளை பகவான் மீது நிலை கொள்கின்றார்களோ அவர்களே ஸ்திரமான புத்தியுடைய மனிதன். சோ இந்த இடத்துல பாகவதத்துல வர்றது 9th கேண்டோல அம்பரீஷ் மகாராஜாவும் துர்வாச முனிவரை பற்றி அந்த இதுதான். சோ இங்க அம்பரீஷ் மகாராஜா வந்து தன்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். ஆனால் துர்வாச முனிவர் கோபத்திற்கே பேர் போனவர் இல்லையா? அவர் வந்து அவ்வளவு பெரிய யோகி, ஆனாலும் அவருக்கு வந்து அந்த கோபம் என்பது அவருக்கு இல்லை. அதான் அந்த கோபத்தோட தான் எல்லா செயல்களுமே செய்கிறார். சோ அந்த நிலை எப்படி இருக்கக்கூடாது, அது தேவையே இல்லை. ஒரு மனிதன் கோபம் பயம் இதுல இருந்தெல்லாம் விடுதலை அடைய வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாயத்தோ விஷயான் பும்சக சங்கஸ்தேஷு பஜாயத்தே கங்கா சஞ்சாயத்தே காம காமக்ரோத அபிஜாயத்தே. சோ இது ஒரு சர்க்கிள். அதாவது சோ நம்ம இந்த இதுல பிபிடில போனா நமக்கு அது அழகா தெரியும். எஸ், இது நீங்க கூட படிச்சிருப்பீங்க இல்லையா? புலன்களின் செயல்கள். புலன்களின் செயல்களால் நமக்கு என்ன செய்கின்றது? நமக்கு அதாவது அட்டாச்மெண்ட், அதாவது நமக்கு அதன் மேல் ஒரு ஈடுபாடு, ஏதோ ஒன்னுத்து மேல் நமக்கு ஈடுபாடு வருகின்றது. இந்த புலன்களின் செயல்களால் தான். கண் பார்க்கறதால ஒரு ஈடுபாடு, காது கேட்கறதால ஒரு ஈடுபாடு, வாய் பேசுவதால ஒரு ஈடுபாடு இல்லையா? நாசி நுகர்வதால் ஒரு ஈடுபாடு. அதனோட நம்ம வந்து ஒரு தொடர்பை வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம் இல்லையா? சோ மேலும் அதன் மீதே நம்மளுடைய புத்தியை நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது ஆசையை வந்து விருத்தி செய்து கொள்கின்றோம். அது மோகமாக மாறிவிடுகின்றது. இந்த மோகம் வந்து அதை அடையறதுக்காக வந்து பிரயத்னிக்கும் இல்லையா? சோ அந்த பிரயத்னத்துல வந்து வெற்றி கண்டால் அகங்காரம் வந்துவிடும். ஆனால் அந்த பிரயத்னத்தில் தோல்வி அடைந்தால் நமக்கு கோபம் என்றுதான் வரும் இல்லையா? நமக்கு கிடைக்கவே இல்லை, நமக்கு கிடைக்காத அவங்களுக்கு கிடைக்க கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணமும் நமக்கு வரும் இல்லையா? கோபத்தில் வரக்கூடிய அனைத்து செயல்களுமே வந்து நல்ல செயல்களே கிடையாது. சோ லஸ்ட், அந்த மோகத்திலிருந்து நமக்கு வர வெளிப்பாடு என்னன்னாக்கா, அடைய முடியவில்லை என்றால் நமக்கு கோபம் வரும். கோபத்திலிருந்து நமக்கு என்ன ஆகும்? நம்ம உடல் நடுக்கம் இல்லையா? மாயையில் வந்து சிக்கிக் கொள்கின்றோம். சோ நமக்கு புத்தியும் வந்து பேதலித்து விடுகின்றது. பிவல்டர்மெண்ட் ஆஃப் மெமரின்னா புத்தி இல்லையா? நமக்கு நினைவுகளையும் நம்ம தப்பி விடுகின்றது. அதனால என்ன இருக்கும்னாக்கா, புத்தியும் சரியா வேலை செய்யாது. இறுதியில நம்ம வந்து வீழ்ச்சி அடைவோம். இதற்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம சொல்லணும்னாக்கா, நம்ம இவங்களை எடுத்துக்கலாம், துரியோதனனை எடுத்துக்கலாம் இல்லையா? சோ துரியோதனனுக்கு எல்லாமே இருந்தது, அவனிடம் இல்லாதது ஒன்றும் கிடையாது இல்லையா? சோ அவர் பாட்டனாரால எல்லாவற்றையுமே வந்து பாதுகாப்பாக அவனுக்கு செய்து வச்சிருந்தாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே படிக்கிறோம் இல்லையா? அளவிட முடியாத படைபலத்தை கொண்டவன். சோ அந்த அரசாட்சி கொண்டவன் துரியோதனன். இருந்தாலுமே பாண்டவர்களிடத்துல எதுவுமே இருக்கக்கூடாது அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு, அதாவது பொறாமை எண்ணம், அதாவது என்வியஸ்னஸ் சொல்லுவாங்க இல்லையா? சோ தன்னிடத்தில் மட்டும்தான் அனைத்து இருக்க வேண்டும், பிரத்தியாரிடத்துல எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மோகம் அவனுக்கு. இதனால பாண்டவர்கள் நல்ல நிலையில் போகும்பொழுது அதை வந்து அவனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு இல்லை. அதனால்தான் சூதாட்டத்திற்கு அழைத்து அவர்களிடத்தில் இருந்த எல்லாவற்றையுமே அவன் அபகரித்து கொண்டான். மேலும் வனவாசத்திற்கு சென்ற பொழுதாவது அவன் திருப்தி அடையணுமா? அதுவும் திருப்தி இல்லை. மீண்டும் வந்த பிறகாவது அவங்களுடைய நாட்டை கொடுத்திருந்தாலும் இந்த போர் நடந்திருக்காது. அப்பயும் அவனுக்கு வந்து 5 குண்டுமணி அளவுக்கு கூட நான் வந்து, அதாவது ஊசி அளவுக்கு கூட நான் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு இடம் வழங்க மாட்டேன்னு சொல்லிடுவான். அப்படின்னா அவ்வளவு பேராசை கொண்டவன். சோ அதனால அவன் என்ன அடைந்தான்? சோ அவன் வந்து வேறொருதை நம்பிதான் இருந்தான் இல்லையா? சோ பீஷ்மர் மேல நம்பி இருந்தான், கர்ணன் மீது நம்பிக்கொண்டிருந்தான், துரோணர் மீது நம்பிக்கொண்டிருந்தான், அவர்களுடைய வலிமை மீது நம்பிக்கொண்டிருந்தான். இறுதியில் அவர்கள் எல்லாம் அதர்மம் என்றைக்குமே நிலைக்காது என்ற அந்த உணர்வு அவனுக்கு விளங்கவே இல்லை. சோ பாண்டவர்கள் வந்து அவர்களை எல்லாம் வதைத்து சோ தர்மத்தை நிலைநிறுத்தும் பொழுது அவனும் வந்து இறுதியில என்ன ஆனான்? அழிந்தான். அதனால அதர்மம் என்றைக்குமே அதாவது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கவே கொடுக்காது. அது அவர்களை வந்து படுகுழியில தான் தள்ளும். சோ நாம எப்பொழுதுமே அறப்பழக்கங்கள் மட்டும்தான் ஈடுபட வேண்டும். சோ தர்மம் என்பது நமக்கு
நமக்கு தகுந்த மாதிரி தர்மத்தை பேசக்கூடாது. காமனான எல்லாரையுமே வந்து ஒரு நிலையில் நிறுத்தி கொண்டு அடுத்தவர்கள் தரப்பில் இருந்து கொண்டும் இது எது தர்மம் என்பதை நாம வந்து கண்டிப்பாக அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு தர்மம் எது என்றதை நம்ம பார்க்கணும். அதன் பிரகாரம் தான் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். தர்மம் வந்து ஒரு பிக்சட் இது கிடையாது. சோ சூழ்நிலைக்கேற்றவாறு அததான் வந்து பகவான் சொல்வார். சோ இந்த 3 மகாரதர்களும் இருந்து என்ன பிரயோஜனம்? திரௌபதியை ரட்சிக்கவில்லை இல்லையா? சோ பீஷ்மரால ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஆனா அந்த பிரதிஜைக்காக அவர் கட்டுப்பட்டு இருந்தார். துரோணர் தன்னுடைய மகன் மீது இருந்த மோகத்தினால் இவர்கள் தரப்பில் நின்று கொண்டிருந்தார். கர்ணன் செஞ்சோற்று கடனுக்காக விழுந்திருந்தான் இல்லையா? சோ இந்த 3 அவனுக்கும் வந்து சுயநலம் தான் கர்ணனுக்கும் இல்லையா? தர்மம் பற்றி அறிந்தவர்கள் தான் இந்த 3 பேருமே. கர்ணன் தன்னுடைய சுயலாபத்திற்காக தான் வந்து யாருடன் இருந்தார்? துரியோதனன் தரப்பில் இருந்தான். அவனுக்கு யாரும் மதிப்பு வழங்கவில்லையே அப்படின்ற ஏக்கம். ஆனால் துரியோதனன் அவனுடைய தேவைக்காக அவர்களை வந்து உபயோகப்படுத்தி கொண்டான் இல்லையா? ஆனா அந்த தரப்புல அவன் யோசிக்கவே இல்லை. தனக்கு கௌரவம் கிட்டியது என்ற ஒரே ஒரு இதுக்காக நட்பு என்ற முறையில இருந்து கொண்டு அவன் அதர்மம் என்று தெரிந்தும் கூட அந்த தரப்பிலிருந்து தான் அவன் வந்து போரிட்டான் இல்லையா? சோ அதனால எப்பவுமே அதர்மம் எத்தரப்பில் இருந்தாலும் அதற்கு நாம வந்து சகாயம் செய்தால் அதனுடைய பலனை நாமும் சேர்த்துதான் வந்து அனுபவிக்க வேண்டும் இல்லையா? சோ கண்டெம்ப்ளேட்டிங் த ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்ஸ், அதாவது இதுதான் அந்த சக்கரம் சொல்றது. சோ அதன் மீது நம்ம பற்றை வளர்த்து கொள்கின்றோம். ஒரு பொருளை நம்ம பார்க்கின்றோம், மேலும் அதை வந்து அதன் மீது நம்மளுடைய மோகத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது கன்காக்ஷன் இல்லையா, மென்டல் கன்காக்ஷன்ல அதன் மீது பற்றுதலை வந்து நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது அதுவே மோகமாக மாறுகின்றது. அதை அடையவில்லை என்றால் நமக்கு கோபமும் வருகின்றது இல்லையா? அதுதான் இந்த இடத்துல எடுத்து சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. எவ்வளோ கால்ஸ். क्रोध भवति सम्मोहः सम्मोह स्मृति विप्रमः स्मृति பிரம்மாஷாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி இல்லையா? சோ கோபத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்கின்றது? உடல் நடுக்கம் வருகின்றது. அடுத்து வந்து புத்தி பேதலிக்கின்றது. சோ எதையுமே நம்ம வந்து ப்ராப்பரான டிசிஷன்ஸ் எதுவுமே எடுக்க முடியாது இல்லையா? நினைவும் தப்புகின்றது. சோ ஒருவர் நினைவு தப்பின பிறகு அதனால் ஏற்படக்கூடிய செயல், அதற்கேற்ற இன்டெலிஜென்ஸும் வந்து கரெக்டான நிலையில செயல்படாது இல்லையா? சோ அந்த புத்தியும் தவறும் பொழுது அவன் இறுதியில் வந்து இந்த பௌதிக உலகத்தில் வந்து தவறி விழுகின்றான். பக்தி ரசாமிரத சிந்து பத்தி நம்ம இதை படிப்போம். நம்ம இது வந்து நம்ம அந்த இடத்துல படிக்கலாம். சோ இப்போ உங்களுக்கு இது வேணாம், ஹையர் லெவல் ஆயிடும். சோ உங்களுக்கு அந்த இடத்துல நான் உங்களுக்கு கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன். எனிவே நீங்க இந்த லெவல் 3யும் இது அப்படியே தான் கண்டினியூ பண்ணிட்டே போவீங்க. அதனால லெவல் 2 லெவல் 3 ரெண்டுமே மர்ஜ்டு. சோ பகவத்கீதை முடிச்ச பிறகு நம்ம வந்து அந்த 3 சின்ன சின்ன புஸ்தகங்கள் இருக்கு, அதை முடிக்கலாம் நம்ம. ஓகே. சோ ராகத்வேஷ விமுக்தஸ்ய விஷயான் இந்திரியா சரண் ஆத்மா வஷ்யர் விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. ராகா என்றாலே பற்றுதல் தான். ஓகே. துவேஷம் என்றால் ஹேட்டட்னஸ், நமக்கு விருப்பமற்ற தன்மையில் இருக்கிறது. சோ விமுக்தாய ஒன் பிகம் ஃப்ரீ ஃப்ரம், அதாவது விருப்பு மற்றும் வெறுப்பிலிருந்து யார் ஒருவர் வந்து அதிலிருந்து முக்தி அடைந்திருக்கிறார்களோ சோ அவர்கள் விஷயான் இந்திரியாய, அதாவது புலன்கள் மற்றும் புலன்களின் செயல்கள், சரண் ஆக்டிங் அப்பான், ஆத்மவஷ்யா அதாவது கட்டுப்பாட்டோட, விதேயாத்மா ஒன் ஃபாலோஸ் த ரெகுலேட்டட் ஃப்ரீடம் இல்லையா, அதாவது பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது. சோ இப்போ நம்ம வாழ்க்கையில வந்து எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து கண்டிப்பா தவிர்த்துறது, எந்த இதுல வந்து நம்ம வந்து செயல்படணுமோ அந்த செயல்படுறது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டா கூட எஸ் நமக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற அந்த இதுல இருக்கும் பொழுது அதை வந்து ரெகுலேட்டட் முறையில எடுத்துட்டு போகிறது வந்து டிஃபரெண்ட் இல்லையா? தட் செக்ஸ் லைஃப் வந்து எடுத்துட்டு போகிறது வந்து அந்த விதத்துல தான் எடுத்துட்டு போகணும். அதுக்காக இல்லிசிட் இதுல வந்து போகக்கூடாது. ஸோ அத மாதிரி நம்ம ரெகுலேட்டிவா இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியத்துல நம்முடைய செயல்பாடுகளை வந்து எடுத்துட்டு போறோம். obtain the complete mercy of the Lord. அப்படிப்பட்டவர்கள் வந்து பகவானுடைய கருணையை வந்து பெறுவதற்கு பாத்திரமாகிறார்கள். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரசாதே சர்வ துக்கானாம் ஹானிர் அசோபஜாயதே பிரசன்ன சேதஸ்யோ புத்தி வதிஷ்சதே. அதாவது for one the satisfied, யார் ஒருவர் இந்த கிருஷ்ண உணர்வில், அதாவது தன் உணர்வில் யார் ஒருவர் நிலை கொள்கிறார்களோ, இந்த முவ்விதமான, அதாவது நம்ம 3 ஆதி ஆத்மீகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் 3ஐயும் படிச்சோம் இல்லையா? சோ இந்த 3 விளைவுகளிலிருந்து அவர்கள் வந்து தூரமாக விலகி இருப்பார்கள், விடுதலை அடைந்திருப்பார்கள். அப்படின்னா இந்த இயற்கையினுடைய 3 குணங்களிலிருந்து அவர் மேம்பட்டிருப்பார்.
இந்த 3 குணங்களாலதான் நாம வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் அவர்கள் எவ்வாறு அனுபவிப்பார், மேலும் ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் தாம்சிக் குணம். இந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நம்ம பின்னாடி படிக்கத்தான் போறோம் இன்னும் டீட்டெயிலா. ஆனா இப்ப அந்த குணாதிசயத்தை பத்தி ஜென்ரலா தெரிஞ்சுக்கோங்க போறோம். ஸோ வில் கோ இன் டீடைல் இந்த அதுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல நம்ம டீட்டெயிலா படிக்கலாம். சோ மும்மிதமான துயரங்கள் என்பது அவர்களுக்கு இருக்காது. சோ அவங்க எப்பொழுதுமே திருப்தியுற்ற நிலையில் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒன்ஸ் இன்டெலிஜென்ட் இஸ் சூன் வெல் எஸ்டாப்ளிஷ், அவர்களுடைய புத்தி என்பது நிலை கொண்டு அது வெளிப்படுத்தப்படும். எஸ்டாப்ளிஷ்ட் அதாவது நிர்ணயிக்கப்படுகின்றது. அவர்கள் அந்த நிலையில் வந்து நிலை கொள்கின்றார்கள் என்று இந்த இடத்துல புரிகின்றது. நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந சாக்ஷ்யஸ்ய பவானஹ ந சாபாவயத்தஹ சாந்திர் அசந்தஸ்ய குத சுகம். அதாவது ஒன் ஹூ இஸ் நாட் கனெக்டட் டு த சுப்ரீம், யார் ஒருவர் வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி, நான் என்றாலே இல்லைன்னு அர்த்தம். சோ அதாவது ஒன் ஹூ இஸ் நாட் கனெக்டட், யார் ஒருவர் பகவானோட அந்த யோக நிலையில் சம்பந்தப்படுத்தி கொள்ளாமல், அதாவது மனதாலேயோ இல்லை வந்து புத்தியாலேயோ வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அவர்களால் வந்து அவர்களுக்கு தேவையான இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுது நிம்மதி என்பது அவர்களுக்கு கிடைக்காது. அண்ட் ஹவு கேர் தென் பி எனி ஹாப்பினஸ் வித்தவுட் பீஸ். நிம்மதி இல்லாமல் நமக்கு சந்தோஷம் வருமா? நம்ம சந்தோஷத்தை தேடி அலையவே வேண்டாம். சந்தோஷம் என்பது நாம வந்து உணரக்கூடிய நிலையில இருக்கணும். நிம்மதி இருந்தால் தானாக சந்தோஷம் வந்து சேர்ந்து விடும் இல்லையா? சுக துக்கத்தை நாம தேடி போக வேண்டியதே இல்லை. ஆனா நிம்மதியை கண்டிப்பாக நாம் தேடிக்கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம வாழ்க்கையில. நிம்மதி இல்லாமல் நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டு லைஃப், ஒரு ஸ்திரமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாது. அதனால பக்குவ நிலை என்பது ஒவ்வொரு உயிர் வாழ்க்கைக்கும் மிக அத்தியாவசியமான ஒன்று. சோ தன் உணர்வு பாதையில் அவர்கள் சென்று தான் யார் என்பதை உணர்ந்து, தான் ஒரு ஆத்மா, இந்த உடல் அல்ல. சோ அதனால மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய நான் இனிமேல் என் பிறவி எடுக்காமல் இருக்கிறதுக்கான மார்க்கம் என்னன்னு முதலில் அவன் வந்து தேடிக்கொள்ள வேண்டும். சோ ஒரு கனிஷ்ட அதிகாரியாக இருக்கக்கூடியவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் முக்தி தான் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும் இல்லையா? ஆனா அதே மத்தியம அதிகாரி ஒரு ஒரு உத்தம அதிகாரி நிலையில இருப்பவர்கள் முக்தி கூட அவசியம் கிடையாது. ஏன்னா அவர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க நிம்மதியாதான் இருப்பாங்க இல்லையா? சோ பக்தி செய்து கொண்டிருப்பார்கள். பகவானோட சம்பந்தம் 24/7 பகவானோட சம்பந்தம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல சுக துக்கம் எதுவுமே கிடையாது. எந்த நிலையுமே அவர்களுக்கு வந்து ஒரே போல காணக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அடைந்திருப்பார்கள். ஆனா இந்த சுக துக்கத்திற்கேற்றவாறு நடை கொள்வது யார்? யாரெல்லாம் பௌதிகத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பக்குவ நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ கண்டிப்பா வந்து இந்த புத்தியையும் மனதையும் வந்து நாம வந்து ஆழ்நிலையான அந்த பக்தியில வந்து நம்ம வந்து ஈடுபடுத்த வேண்டும். பகவானோட நம்ம வந்து அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை என்றால் இந்த பிரபஞ்சத்தில் நாம நிம்மதியாக வாழ முடியாது. நிம்மதி இல்லை என்றால் நமக்கு சந்தோஷமும் கிடைக்காது. இந்திரியானாமி சாராச்சரதம் என் மனோ அனுவித்யதே தத் அஷ்ய ஹரதி பிரஜ்னாம் வாயுர் நாமம் இவாம்பஷி. அதாவது as a strong wind wipes away the boat on the water, even one roaming senses on one mind focuses can carry away once. இது விஸ்வாமித்ர முனிவர் இதுன்னு நம்ம சொல்லலாம். அது அடுத்து வந்து துர்வாச முனிவரை பத்தி கூட நம்ம இந்த இடத்துல சொல்லலாம் எக்ஸாம்பிள். ஆக்சுவலி ஒரு சக்தி வாய்ந்த புலன் வந்து ஒரு மனிதனை வந்து எவ்வாறு கீழே தள்ளி விடுமோ அது எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது? பலமான காற்று படகு வந்து அடித்து செல்லப்பட்டு விடும் இல்லையா? சோ அந்த காற்றை எதிர்த்து கொண்டு நம்ம வந்து அந்த படகு ஓட்ட முடியாது. காற்று போன பாதையில தான் நம்ம வந்து அந்த ஃபேவரபிளா இருக்கணும் அந்த காற்று. அப்பதான் நாம எந்த டெஸ்டினேஷன் போய் சேர்றதுக்கு அந்த இலக்குக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பா அடைய முடியும். இப்ப நாம வந்து இப்போ ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போனோம். அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கு இடைப்பட்ட இதுல ஒரு நதி இருக்குன்னாக்கா ஒரு தோணி முகாந்திரத்துல நம்ம போகும் பொழுது அந்த காற்று அடிக்கிறது, அந்த நீர் பேசேஜ் கூட நமக்கு வந்து சப்போர்ட்டிவா இருந்தா மட்டும்தான் அடுத்த ஊரை போய் நம்ம சேர முடியும். அதே மாதிரிதான் ஒருத்தருடைய பக்தி பாதை, ஒருவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து அவருடைய இறுதி இலக்கை வந்து நிர்ணயிக்கின்றது. அவருடைய புலன்கள், மனசு, புத்தி எல்லாமே அந்த சூக்ஷ்ம உடல் எவ்வாறு செயலாற்றுகின்றதோ அதற்கேற்றவாறுதான் அவருடைய ஃபியூச்சர் என்னன்றது வந்து நம்ம சொல்லலாம் இல்லையா? ரஜோகுணத்துல இருப்பவர்கள் கண்டிப்பாக பலநோக்கு செயல்கள் இடத்துல இருக்கிறவங்கள பிறப்பாங்க. அடுத்து தாம்சிக் இயல்புல இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக மிருக எண்ணத்துலதான் பிறப்பாங்க. இதுல எந்த
இதுமே கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்டா இந்த செயல் தான் நடக்கும். அடுத்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் ஒருவேளை சொர்க்கத்துக்கு செல்லலாம், இல்லை என்றால் அவர்கள் சுத்த சத்துவ நிலையை அடையும் பொழுது, அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் செல்லும் பொழுது, பகவானோடு அவர்கள் சம்பந்தத்தை ஏற்படுத்தும் பொழுது அவர்கள் வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்ல முடியும். சோ இந்த மாதிரியான நிலைகள் தான். சோ இந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு நம்ம புத்தி வேலை செய்து நம்ம கர்மங்களை எல்லாம் நாம் செயல்படுத்தி ஒன்று கட்டுண்டா நிலையிலோ இல்லை விடுதலை அடைந்த நிலையோ நாம அடைகின்றோம். சோ அந்த புத்தியும் அதற்கேற்றவாறு தான் செயல்படும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். தஸ்மாத் யஸ்ய மகாபாகோ நிக்ரஹந்தி சர்வசக இந்திரியாப்யேஷ தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதஹ. அதனால என்ன சொல்றாரு? ஒன் மஸ்ட் ரெஸ்ட்ரெயின், அதாவது புலன்களின் செயல்களை நாம கட்டுப்பாட்டில் புத்தியை உபயோகப்படுத்தி நாம அதை கண்டிப்பாக பயிற்சி செய்ய வேண்டும். சாதகா அப்படின்னாக்கா, சாதகா மீன்ஸ் நம்ம பயிற்சி செய்யறது. சோ அதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டி கண்டிப்பா தேவை இல்லையா? சோ நமக்கு ஒரு குரு என்பது மிக மிக முக்கியம். யா நிஷ சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகிரதி சம்யமி யஷ்யாம் ஜாகிரதி பூதானி சா நிஷ பஷ்யத்தோ முனேஹ. அதாவது so what is night for all the beings is the time of awakening for the self control இல்லையா? அதாவது தன்னுணர்வில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே விழித்திருப்பவர்கள் தான். அதாவது ஹிருதயத்துல எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வோடு இருப்பவர்கள் தான் தன்னுணர்வு. ஆனால் இந்த பௌதீகத்திலே முழுமையாக லயித்திருப்பவர்கள் எது நல்லது கெட்டது என்றே தெரியாதவர்களுக்கு இரவு இரவாக தான் இருக்கும், பகல் பகலாதான் இருக்கும். அது எல்லாத்தையுமே பிரத்யக்ஷ பிரமாணத்துலதான் பார்ப்பாங்க. கண்ணால பாக்குறது மட்டும்தான் ரைட், இல்லைன்னா கற்பனையில போயிட்டு பார்ப்பாங்க. அவங்களுடைய ஹைப்போதிக்கல் வியூ இல்லையா? அதாவது 3 விதமான பிரமாணம் பத்தி படிப்போம். ஒண்ணு அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம், ஹனுமன் பிரமாணம் மற்றும் அதாவது சப்த பிரமாணம். சப்த பிரமாணம் தான் ஒரு குரு ஆச்சாரியார் கிட்ட இருந்து கேட்டு, அவர்கள் உள்ளதை உணர்ந்தவர்கள் அவர்கள் சொன்ன பேச்சை கேட்டு நடி நடப்பது. சோ இது ஹையஸ்ட். இது எல்லாராலையும் செய்ய முடியாது. பக்குவ நிலை அடைந்தவர்களால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இல்லை குருவினிடத்துல ஒரு சமர்ப்பணம் இருப்பவர்களால செய்ய முடியும். இந்த 2 நிலைகள். ஆனால் பிரத்யக்ஷ பிரமாணம் என்பது எதையுமே கண்ணால பாக்குறது மட்டும்தான் ரைட். இரவுன்னா டார்க்கா இருக்கணும், பகலன்னா வெளிச்சமா இருக்கணும், சூரியன் இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு இது. இவர்களுக்கு இரவு தான். இரவுல கனவு மயமா இருப்பாங்க. அங்கேயும் லைவ் ஸ்டோரி நடந்துட்டுதான் இருக்கும் அவங்களுக்கு, கனவு காண்பவர்கள் இல்லையா? ஆனால் எப்பொழுதுமே விழித்திருப்பவர்கள், அதாவது இந்த சோல் ஆன்மா விழிப்புணர்வு பட வேண்டும். ஆன்மா நல்லது கெட்டது எதுன்றது அனலைஸ் பண்ணணும் இல்லையா? அவன் முக்திக்கான மார்க்கம் என்றதை இந்த ஆன்மா உணர வேண்டும். அந்த டைம் ஆஃப் அவேக்கனிங் ஃபார் ஆல் பீயிங்ஸ் இஸ் நைட் ஃபார் த இன்ட்ரோஸ்பெக்டிவ் ஸ்டேஜ். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் அதாவது இந்த தன்னுணர்வு பாதையில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே அதாவது ஸ்பிரிச்சுவல் இதுல விழித்திருப்பார்கள். ஆனால் பௌதீகத்தின் தரப்பில் அவர்கள் எப்பொழுதுமே நித்திரையை இருப்பார்கள். அப்படின்னா அதை பத்தி அவர்கள் தவிர்த்திருப்பார்கள் என்ற அர்த்தம். ஆனால் பௌதீக கண்ணோட்டத்தோடு இருப்பவர்கள் எல்லா பௌதீக செயல்களுமே அவர்களுக்கு அதாவது பகலாகத்தான் தெரியும். அது ஸ்பிரிச்சுவல் எல்லாமே அவர்களுக்கு இரவாகத்தான் தெரியும். சோ அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது நம்ம ஆன்மீகத்தை பற்றி நம்ம சொல்வது இல்லையா? சோ ஒருவருக்கு ஆன்மீகம் தான் தன்னுணர்வு பாதைக்கு இட்டு செல்கின்றது, தான் யார் என்பதை உணரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. சோ பௌதிகத்திலே இருப்பவர்களுக்கு இந்த உணர்வு தெரியாது, அதனுடைய ரியலைசேஷன் எதுவுமே அவங்களுக்கு புரியாது இல்லையா? செல்ஃப் கண்ட்ரோல் இதெல்லாமே எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. அவேக்கனிங் ஃபார் த செல்ஃப் கண்ட்ரோல்டு, அதாவது அந்த பாதையில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே விழிப்போடு இருப்பார்கள். இந்த நைட் ஃபார் ஆல் பீயிங்ஸ், அதாவது இரவு நேரத்திலுமே அவர்கள் விழித்திருக்கக்கூடிய தன்மையை பெற்றவர்கள். அப்படின்னா ஆத்மா என்றைக்குமே ஆக்டிவா இருக்கும் இல்லையா? சோ அந்த நிலையில் எந்த சூழ்நிலையுமே அவர்கள் ஆக்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி த டைம் ஃபார் அவேக்கனிங் ஃபார் ஆல் பீயிங்ஸ் இல்லையா? அதாவது காலை பொழுது இஸ் த நைட் ஃபார் த இன்ட்ரோஸ்பெக்டிவ் ஸ்டேஜ். அதாவது பகல் பொழுதுல நிறைய பௌதீகத்துல நம்ம ஈடுபட்டிருப்போம் இல்லையா? ஆனால் அவர்கள் பௌதீக கண்ணோட்டத்தோட அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே அமையாது. அனைத்துமே பகவானுடைய செயல்களாக அவர்களுடைய செயல்பாடுகள் அமையும். அதாவது டிரான்சிடென்டலா இருப்பாங்க, ஆழ்நிலையில் இருப்பார்கள். அபூர்யாமானம் அச்சல பிரதிஷ்டாம் சமுத்திரம் ஆபக பிரவிஷ்யந்தி யத்வத் தத்வத் காமயம் பிரவிஷ்யந்தி சர்வே சாசாந்திம் ஆப்னோதினா காமி காம காமி. அதாவது
a person who is not disturbed by the instant flow of desires. அதாவது புலன்களுடைய செயல்பாடு, புலன்களால் ஈர்க்கப்படும். கண்ணு இதைதான் செய்யணும்னு தோணும் இல்லையா, கண்ணை இதை பார்த்தே ஆகணும்னு நினைக்கும். இப்ப சீரியல்ல அங்க வந்து மாமியார் மருமகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த சீரியலை போய் வாட்ச் பண்ணியே ஆகணும்னு நம்ம கண்ணு நினைக்கும் இல்லையா. அதற்கேற்றவாறு மனது கூட அந்த ஃபேவரபிளுக்கு போகும். ஆனா அதனால வந்து இந்த ஸ்திரமான புத்தி உடையவர்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு இம்பாக்டே கிடையாது. அவங்க மனசை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருப்பாங்க. சோ அது அங்க இருந்தால் கூட அதை பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்க. அது எப்படின்னாக்கா லைக் தட் என்டர்ஸ் லைக் ரிவர்ஸ் இன்டு தி ஓஷன். எல்லா நதிகளுமே இறுதியில் கலப்பது எங்கே, கடலோடு தான். ஸோ விச் இஸ் எவர் பீயிங் ஃபில்டு இல்லையா, பட் he still can alone achieve peace and not the man who strives satisfied such desires இல்லையா. இப்போ நதி என்பது பல்வேறு பாதைகளை எல்லாம் கடந்து செல்கின்றது இல்லையா. நிறைய இடங்கள்ல, சில இடத்துல அகலமான பாதை இருக்கும், சில இடத்துல குறுகலான பாதை இருக்கும், மேலிருந்து கீழே வேண்டின்னு இருக்கும். இந்த மாதிரி அநேக விதமான நிலைகளை கொண்டுதான் நதி வந்து பாய்கின்றது. ஆனா இறுதியில எங்கே போய் சங்கமிக்கின்றது, கடலில் சங்கமிக்கின்றது. இந்த நதி போய் கடல்ல சங்கமித்தாலுமே அந்த கடல்ல ஏதாவது ஒரு இம்பாக்ட் இருக்கா, எந்த மாற்றங்களுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா. சோ கடல் எப்பொழுதுமே ஒரே போல இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும் இல்லையா. சோ ஏதாவது வேவ்ஸ் ஜாஸ்தியானா மட்டும் தான் நம்மளால அந்த அலைகளை வந்து மேல் நோக்கி பார்க்க முடியும். இல்லைன்னா சாதாரணமா வந்து கரைக்கு வந்து திரும்பி போயிட்டே இருக்கும். அதுதான் வந்து சமுத்திரமோ அல்லது ஒரு கடலோ செய்யக்கூடிய செயல். சோ அந்த சமுத்திரத்தை போன்ற மனப்பக்குவத்தை வந்து ஒருவர் வந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர் வந்து not that man who strives to satisfy such desires. அப்படிப்பட்டவர்கள் எப்பொழுதுமே அமைதியை அடைகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள், அதாவது இந்த மாதிரியான சமுத்திரம் போன்ற இயல்பு இல்லாதவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து தன்னுடைய புலன் திருப்திகளுக்காக மட்டும்தான் வந்து எல்லா செயல்களையும், அதாவது பௌதீகத்துல வந்து தன்னுடைய செயல்பாடுகளை வந்து ஈடுபடுத்துவார்கள். அஜிடேட்னாக்கா அதற்காக வந்து நம்ம வந்து இது வேணும் அது வேணும்னு அலையிறோம் இல்லையா, அதுதான் அஜிடேஷன், அலையுதல். சோ இது தேவை. பௌதீகத்தின் மீது தன்னுடைய மனதை லயித்தவர்கள் வந்து அவங்களுக்கு திருப்தி கொள்ள முடியாது. இது கொடுத்தா இன்னும் வேணும் அப்படிங்கிற அந்த இதுலதான் அவங்க போவாங்க. அவங்களுடைய ஆசைகளுக்கு வந்து அளவு என்பது இருக்காது. விஹாய காமான்யா சர்வன் பும்சம் சரதி நிபிஷ்ரஹ நிர்மமோ நிரஹங்கார சாந்திம் அதிகச்சதி. அதாவது a person who has given up all desires for sense gratification. அதாவது யார் ஒருவர் தன்னுடைய புலன்களின் செயல்களை எல்லாமே வந்து இந்த புலனுகர்ச்சி இருந்து யார் ஒருவர் விலக்கி இருக்கிறார்களோ, who lives free from desire, ஆசைகளிலிருந்து யார் வந்து விடுபட்டிருக்கிறார்களோ, who has given up all senses of proprietorship, உரிமை உணர்வுகளிலிருந்து யார் ஒருவர் வந்து, அதாவது அதை உரிமை உணர்வுகளே இல்லை, நமக்கு இது இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே நம்ம உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிற அந்த உணர்வு யாருக்கு இருக்கின்றதோ, அகங்காரத்தை யார் வந்து டிவைட் மீன்ஸ் தவிர்த்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களே வந்து நிம்மதியை அடைய முடியும் என்று இந்த ஸ்லோகத்தின் வழியாக இருந்து நமக்கு விளக்க உரையில நம்ம சொல்லப்பட்டு, சேம் கிருஷ்ண உணர்வில் நாம வந்து செயல்படும் பொழுது அனைத்துமே வந்து பகவானுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்களாக மாறிவிடுகின்றது. அப்ப நமக்கு வந்து இந்த காம குரோத இது எல்லாமே நம்ம கிட்ட எல்லாமே போயிடும், எதுவுமே இருக்காது. ஆனா எப்பொழுது நம்ம இந்த பௌதீகத்தில் மட்டுமே லயித்து கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கின்றோமோ அது வரைக்குமே அந்த செயல்பாடுகளை விளைவுகள் எல்லாம் நம்மளை சுத்திதான் இருக்கும். அதுதான் நம்மளை வந்து கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி இன்னொரு பிறவி எடுத்து இதனால் விளைந்த பாவங்களை எல்லாம் அனுபவிக்கிறது தான் நம்ம கர்மங்களாக மாறி இருக்கும் இல்லையா. அதனால நம்ம என்னைக்குமே நம்ம செய்யக்கூடிய செயல் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக இருக்கும் பொழுது பகவான் நமக்கு இந்த இப்ப நம்ம ஒரு தாயாக இருக்கும் பொழுது வீட்டுல குழந்தைகளை பார்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இந்த மாதிரி எல்லா செயல்களுமே நம்ம கம்பேர் பண்ணலாம். அதாவது நம்ம வீட்டுல தந்தையாகப்பட்டவர் ஆபீஸுக்கு சென்றா அந்த இடத்துல அவர் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து அவர் என்ன செய்யணுமோ அந்த செயலை கண்டிப்பாக செய்யலாம். ஒரு ஜட்ஜா இருக்கிறவர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அது கடமையா இருக்கும்போது அதை அவர் செய்துதான் ஆகணும் இல்லையா. அது நமக்கு பாவம் வரும்னு அவரால் நிப்பாட்ட முடியாது. இங்கே அந்த கொலை குற்றம் புரிந்த அந்த மனிதன் இந்த இடத்துல அவன் தப்பிச்சாலுமே மேல் உலகத்துக்கு போனா அதே தண்டனை தான் அவனுக்கு. இங்க மரண தண்டனை கொடுத்திருந்தாலும் அந்த மரண தண்டையை அங்க அவன் அனுபவிக்கத்தான் வேண்டும். அதனால்தான் இங்கேயே அதை வந்து அவன் அந்த கிளியர் பண்ணிட்டு போறதுதான் அவனுக்கு அடுத்த பிறவியாவது அவனுக்கு வந்து அவன் செய்த தவறுக்கு அவனுக்கு தண்டனை அனுபவித்து விட்டால் பாவ விளையிலிருந்து அவன் வந்து விடுதலை அடைகின்றான். சோ அந்த மாதிரி நம்ம வந்து பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் ஒரு செயலை செய்யும் பொழுது அது வந்து
பாவத்தினால் வந்து ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். ஏனென்றால் அனைத்து செயல்களுமே பகவானுக்கு வந்து சமர்ப்பித்து விடுகின்றோம். அதனால பாவ விளைவுகள் என்பது நமக்கு கிடையாது. ஆனால் நம்முடைய சுய புலன் திருப்திக்காக நாம் எந்த செயலை செய்தாலுமே அது நமக்கு வந்து கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ அதனால நாம் எப்பவுமே இதை தவிர்த்து விட வேண்டும். ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்தா நைமம் பிராப்தே விமுகதி சித வாஷ்யம் அந்த காலேபி பிரம்ம நிவாரணம் ரச்சதி. So that is the way of spiritual and godly life. அதுதான் ஒருவருக்கு வந்து அதாவது ஆன்மீகம் மற்றும் அதாவது தெய்வாம்சம் பொருந்திய வாழ்க்கை எது. அதாவது ஒருவர் தன்னுடைய செயல்கள் அனைத்தையுமே கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு செயலாற்றுவது. அதாவது கடவுள் உணர்வு, தெய்வீகமான உணர்விலிருந்து அனைத்துமே நம்முடைய கடமைகளாக நினைத்து கொண்டு பலன்கள் அனைத்தையும் பகவானின் திரு பாதங்களில் சமர்ப்பித்து நம்முடைய கடமைகளை மட்டுமே செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அடைந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் எத்தகைய சூழல் இருந்தாலும் அவன் கலங்கமே அடைய மாட்டான். அவனுக்கு பயம் இருக்காது இல்லையா, நடுக்கம் இருக்காது, கோபம் இருக்காது. அப்படிப்பட்ட நிலையை, சிரமான நிலையை அந்த மனிதன் அடைகின்றான். If one is thus situated even at the hour of death, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து ஒருத்தருக்கு அமையும் பொழுது அவனுடைய மரணத்தின் போது அவன் வந்து இறைவனுடைய திருநாட்டை வந்து நிர்வாணா மீன்ஸ் அதாவது இனிமே அவன பிறப்பே இருக்காது. நிர்வாணம், பிரம்ம நிர்வாணா அப்படின்னாக்கா நம்ம இனிமே வந்து பிரம்மர் தான் நமக்கு இரண்டாம் சிருஷ்டி இல்லையா, நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா. நிர்வாணா என்றால் மீண்டும் மறுபிறவியற்ற தன்மையை அடையறதுதான் வந்து நிர்வாணம். சோ அந்த நிலையை வந்து அவர்கள் வந்து அடைகிறார்கள். சோ இதோட இந்த செகண்ட் சாப்டருடைய இந்த ஸ்லோகம் மற்றும் விளக்க உரை இதுல எல்லாமே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ நம்ம இப்ப இந்த ஸ்லைட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் என்ன இருக்கு எல்லாமே பார்த்து ஒரே நிமிஷம் இருங்க. நான் ஆல்ரெடி அதை கவர் பண்ணிட்டு இருந்தா நான் கண்டிப்பா எடுக்க மாட்டேன். அறிகுறிகள் பார்த்தோம் இல்லையா, எப்படி நடப்பார். இது எக்ஸாம்பிள். சிம்டம்ஸ், ஹவு டஸ் ஹி ரிவீல், அதாவது எப்போதுமே பக்தியில இருக்கக்கூடிய அந்த நிலை. ஸ்பீக், பிரசங்கம் கொடுக்கறது. இப்ப பிரபுபாதரை எக்ஸாம்பிளா வச்சு இங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாம ஜபங்கள் செய்யறது, அவர் நடக்கிற ஸ்டைல், பரம்பரா, இதெல்லாமே எக்ஸாம்பிள்ஸா இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. சோ இது சிதாதிர் முனி, அவருடைய நிலை ஃபுல்லி டிரான்ஸ்ஜெண்டல். ஆழ்நிலையில் எந்த துயரம் இருந்தாலும் அங்க அக்னி ஜுவாலை கொடுத்திருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து சங்கடமான சூழ்நிலை இல்லையா, சிம்டம். அந்த நிலையிலுமே அவர் வந்து சாந்தமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையில் இருப்பார் என்பது அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். அதுல இருந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை வந்து சாந்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த புத்தி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி இந்த படகு, இந்த ஆமை எப்படி வந்து அந்த ஓட்டுக்குள்ள எல்லாத்தையுமே வந்து இழுத்துக்கிறதோ அது மாதிரி வந்து எல்லாவற்றையுமே தன்னுக்குள்ளே அடக்கி கொள்ளக்கூடிய ஒரு இது. சிம்டம்ஸ், உட்காருதல், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம் இல்லையா. விஸ்வாமித்திரர், அம்பரீஷ் மகாராஜா, ஐ திங்க் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுல ஏதாவது 1-2 ஸ்லைட்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்தா நாளைக்கு வேணா 1-2 நான் சொல்றேன். இப்ப நீங்க வந்து உங்களுடைய டவுட்ஸ் எதனா இருந்தா கண்டிப்பா இப்ப கேட்கலாம். வாஞ்ச கல்பதாருபியச்ச கிருப சிந்து பேவச்ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி